तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणे श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माताजी प्रभुजी। हरे कृष्णा माताजी, हरे कृष्णा प्रभु, हरे कृष्ण हरे कृष्णा. சரி, இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 3 கர்ம யோகத்தை பார்த்துட்டு இருக்கோம். சைலன் யோகத்தை நேற்று நாம 31 31 தெரியல பார்ப்போம். அது எதை விட்டோமோ அதை ஸ்டார்ட் பண்ணோம். 31 பார்க்கணும் பிரபுஜி. சரிங்க மாதாஜி. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா ராதா கோவிந்தாக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு பிரார்த்தனை ஒன்று பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. நானே பண்ணிடுறேன். नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रसाय पुतले श्रीमती भक्ति वेदांत स्वामी नामनि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारणे निर्विशेष शून्यवादी पदाचारणे महम। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रसाय पुतले श्रीमती जयपतक स्वामी नामनि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारणे निर्विशेष शून्यवादी पदाचारणे। नमो महावदान्य कृष्णाय प्रेमकृताय कृष्णाय कृष्ण चैतन्य विशेष नमः नित्यानंद महदलितं सर्वगंत परम हरिनाम वरदं देवं अवतुदकरणं ये कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपीशा गोपिका कांता राधा कांता नमस्ते। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद जय। हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण. அதாவது 3வது அத்தியாயத்துல நாம 5ஆ பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் துரத்தல் அல்லது செயல 1 ஸ்லோகத்தை தெரிஞ்சிட்டோம். நிஷ்காம கர்ம யோகத்தையும் ஞான யோகத்தையும் 3ல இருந்து 9வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் ரொம்ப அழகா நம்ம விளக்கம் கொடுத்தார். கர்மகாண்டத்துல கர்ம யோகத்துல கர்ம யோகி எப்படி செயல் பண்ணணும் 10ல இருந்து 16வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். எடுத்துக்காட்டு 35வது பதம் வரைக்கும் 17ல இருந்து 35 நம்ம அந்த இடத்துல தான் நேற்று நம்ம நிறுத்திருக்கிறோம். அதை கண்டினியூ பண்ணுவோம். இதுக்கப்புறம் மிக எதிரி, அதாவது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எதிரி யாருன்னு பாத்தீங்கன்னா காமம். அந்த காமத்தை பத்தி 3 நிலையை பகவான் ரொம்ப அழகா இந்த அத்தியாயம் மூலமா விளக்குறார். ஏன்னா இனி வர்றது எல்லாமே பாத்தீங்கன்னா அதை சார்ந்துதான் வரும். அடுத்த அத்தியாயம் கூட பாத்தீங்கன்னா அதை சார்ந்துதான் இருக்கும். மிகப்பெரிய எதிரி காமம். அது 36ல இருந்து 43வது பதம் வரைக்கும் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கிருஷ்ணா இந்த ஸ்லோகம் எத்தணுமா? எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? யாராவது ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. மயி சர்வாணி கர்மாணி சந்நியாஸ்தான் யாத்ம சேதசா நிராஷிர் நிர்மமோ பூத்வா யுத் யஸ்வ விகதஸ்வரஹ. எனவே அர்ஜுனா, என்னை பற்றிய முழு அறிவுடன் உனது எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து பலனில் ஆசைகள் என்று ஒருமை உணர்வுணர் மனத்தளர்ச்சியையும் கைவிட்டு போர் விடுவாயாக. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் நேற்று நம்ம படிச்சோமா? நம்ம ஆமா இது நம்ம படிச்சோம் நேற்று. படிச்சிட்டோம் பிரபுஜி. 31. சரி, 32 31 படிச்சிருங்க மாதாஜி. ஏமே மதம் இதம் நித்யம் அனுதிஷ்டந்தி மாணவக ஸ்ரத்தாவந்தோ அனஸ்வியந்தோ முச்சியதே அபிகர்மபி. யாரெல்லாம் என்னுடைய இந்த அறிவுரைகளின்படி தங்களது கடமைகளை நிறைவேற்றுகிறார்களோ, யாரெல்லாம் இவற்றை பொறாமையின்றி நம்பிக்கையுடன் பின்பற்றுகிறார்களோ, அவர்கள் பல நோக்கு செயல்களில் பந்தத்திலிருந்து விடுதலை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. இங்க என்ன சொல்ல வருது? போன நம்ம 30வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா நம்ம ஒரு ஸ்லோகத்துல எப்படி நம்ம பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் அப்படின்றத ரொம்ப விரிவா நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல பாருங்க, யாரெல்லாம் என்னுடைய இந்த அறிவுரையின்படி தங்களது கடமைகளை நிறைவேற்றுகிறார்களோ அப்படின்றார். அப்போ நாம அதாவது பகவானுடைய கட்டளை இது. அதாவது என்ன சொல்றாருன்னா, அறிவுரைகள் சொல்றதோட அவர் கட்டளையிடுறார். எதன் மூலியமா கட்டளையிடுறார்? வேதங்கள் மூலியமா அவர் நமக்கு அறிவுரை கொடுக்கிறார்.
அதுதான் நம்ம முக்கியமா இந்த ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, இந்த வேதங்கள், உபநேசங்கள் மூலியமா நமக்கு இந்த அட்வைஸ் கொடுக்குறார். நம்ம அதை நிறைவேற்றுக்கலாம். யாரெல்லாம் இவற்றை பொறாமையின்றி நம்பிக்கையுடன் பொறுமையின்றி நம்பிக்கையுடன் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் பலநோக்கு செயல்களில் பந்தத்திலிருந்து விடுதலை அடைகின்றனர். ரொம்ப நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா நம்ம கண்டிப்பா வந்து அது நம்ம இது பண்ணவே முடியாது. இல்ல பொறாமையும் இருக்கக்கூடாது, பொறுமையோட நம்ம செயல்படணும். பொறாம இருக்கக்கூடாது. நிறைய விஷயங்களை பாத்தீங்கன்னா கூட இன்னைக்கு கூட பகவானுக்கு ஒரு மாதாஜி வந்து சொன்னாங்க, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கு அலங்காரம் அப்படின்னு பார்த்தாங்க. வெளியே இருந்து பார்த்துட்டு ஒரு மாதிரி இப்படி நம்ம வீட்டுங்கெல்லாம் குழந்தைங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்களா இப்படி பண்ணி இப்படி சிட்டி போடுவோமே அந்த மாதிரி செஞ்சாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, என்னங்க பகவானுக்கு வந்து கண் வைக்கிறீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு. அப்புறம் பகவானுக்கு இங்க ஒரு இது வச்சேன், நான் ஒரு இது வச்சேன், எனக்கு கண் வைக்கிறாங்க சொல்லி. எது சொல்ல வரேன்னா அந்த பொறாமை அது எப்படின்னா பகவான் மேல அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு ஒரு உறுத்தல். பூசாரிங்க எல்லாருக்குமே அந்த இது வரும். ஏன்னா பகவான்கிட்ட அந்த நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போதோ அவருக்கு அலங்காரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அந்த பக்தி வந்துடும். அதை மற்றவங்க பார்க்கும்போது அவங்க அழகா கண்ணு படன்னு சொல்லிட்டு இப்படி வைக்கிறாங்க, சிட்டிக்கு போடுறாங்க. அது எதுக்கு சொல்ல வரேன்னா அவங்க வந்து ஒரு அன்பால பண்றாங்க. ஆனா இன்னொருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி தெரியும். இப்ப எனக்கு வந்து வேற மாதிரி தெரியுது. நான் அலங்காரம் பண்றேன், அவனுக்கு கண்ணு வைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி அப்ப நான் ஒரு பொறாமைக்காக ஒரு பொட்டு ஒண்ணு அங்க வச்சு விட்டு எல்லாரும் வந்து கண்ணு பட்டுற போது பகவானுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொட்டு வைக்கிறோம். இது நாம ஒரு பாசத்துல வைக்கிறோம். ஸோ அந்த மாதாஜி நினைக்கிறாங்க, அதுவும் நல்லா இருக்கு, அழகா இருக்கு, அவங்க ரசிக்கிறாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரோன்னு பாத்தீங்கன்னா பகவானை நம்பிக்கையுடன் அது மாதிரி நாம உறவாடணும் பகவான்கிட்ட. அந்த உறவு மூலியமா, அந்த பக்தி மூலியமா மட்டும்தான் நாம வந்து பகவான்கிட்ட உறவாடணுமே தவிர நாம வந்து கோவிலுக்கு வந்தோம் பகவானுக்கு பக்தி கொடுத்தோம் அப்படின்ட்டு போறதோட உறவு முறை வச்சுக்கிட்டு நம்ம பகவானுக்கிட்ட நம்ம பக்தி கொடுத்தோம்னு வச்சுக்கலாம். அதை விட பக்தி வேற எந்த பக்தியுமே கிடையாது. சும்மா வந்து கோயிலுக்கு வந்தோம், சாப்பிட்டோம், சாமியை பார்த்தோம் போகணுன்றது இருக்கு. அது மாதிரி இல்லாம பகவான்கிட்ட உறவு வச்சு நாமோ நம்பிக்கையோடு அவரை பின்பற்றோம். நம்பிக்கை இல்லைன்னா நாமோ அந்த பௌதிகத்துல தான் போவோம். கண்டிப்பா பௌதிகத்தில் போகும்போது அவர்கிட்ட முறையிடுவோம். எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது முறையிடுவோம் இல்லைங்களா. நம்பிக்கை இல்லாதவங்க தான் முறையிடுவான் பகவான் மேல. நம்பிக்கை இருக்கிறவங்க முறையிடவே மாட்டாங்க. பகவான் மேல நம்பிக்கை இருக்கிறவன் கண்டிப்பா முறையிட மாட்டான். ஏன்னா அவர் தெரியும் எப்போ எது கொடுக்கணும், என்ன கொடுக்கணும், நம்ம கர்மா எப்படி, நாம என்ன பாவம் புண்ணியம் பண்ணமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடக்குதுன்றது அது அந்த கர்ம யோகி நினைச்சு அவன் செயல்படுவான் இல்லைங்களா. அதுதான் முழுமையா பகவானுக்கிட்ட நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லை நாமோ கண்டிப்பா பிரச்சனை தான் போய் மாட்டுவோம். அதே மாதிரி பகவான் அறிவுரையில் செயல்படுவதன் மூலம் பலன்கள் என்ன அப்படின்னு. இப்போ இந்த இந்த கூண்டை பாருங்களேன். இந்த கூண்டு உங்களுக்கு என்ன புரியுது? நான் நேற்று கூட இதை பத்தி கொஞ்சம் ரைட்டா விளக்கம் சொன்னேன். நான் இந்த கூண்டு என்ன தெரியுது பாருங்களேன். இந்த கூண்டுல வந்து ஒரு மாதாஜி உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது? இதோட விளக்கம் கொடுக்க முடியுமா? ரொம்ப அழகான இடம் இது. அவங்க ஒரு சிறையில ஒரு அடைஞ்சு கிடக்குற மாதிரி இருக்கு. ஆனா அவங்க ஏதோ சுதந்திரமா வெளில வரணும்னு தோன்றாங்க மாதிரி இருக்கு, வராங்க இல்லைங்களா. அது நமக்கு என்ன புரியுது? நம்ம இதுல இருந்து அத கரெக்ட் நீங்க சொல்ற படத்துல பார்த்து சொல்றீங்க. நமக்கு இதுல இருந்து என்ன புரியுது? இந்த இடத்துல ஏன் இந்த இடத்த நம்ம காமிச்சிருக்காங்க? கண்ணாடிக்கு ஆப்போசிட்ல கண்ணாடியும் காமிச்சிருக்காங்க. கண்ணாடியில சுதந்திரமா பறக்குற மாதிரியும் காட்டிருக்காங்க. இங்க வந்து கூண்டுக்குள்ள உட்கார்ந்து அவங்க மனசு வந்து ஒரு என்ன நினைக்குது பிரபுஜி. அவனா அந்த மனசுல அவங்களால நினைக்கிறத அவங்கள சுதந்திரமா செய்ய முடியல அப்படின்னு அவங்களுக்கு அடப்பட்டு இருக்காங்கன்னு தோணுது பிரபுஜி. சரியா என்னன்னு? சரி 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 வேற யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே. இப்போ இந்த கூண்டு வந்து பாத்தீங்கன்னா நாம இருக்கிற இந்த லோகம் தான், இந்த பூலோகம் தான். இந்த லோகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 6 லோகமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கூண்டு மாதிரி தான். அந்த கூண்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்கிறோம். இந்த பௌதிகமான உலகத்துல நாம வந்து உள்ள கிடக்கிறோம். அழகான நம்ம உலகம் ஒண்ணு இருக்கு. அதுதான் வந்து பகவானுடைய ஆன்மீக உலகம். அந்த உலகத்துல போகும்போது நாம என்னைக்குமே ரொம்ப சுதந்திரமா செயல்படுவோம். நம்மளை யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. நாம பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுத்துக்கிட்டு நம்ம ஹாப்பியா நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம். ஆனா இதுல வந்து இந்த கூண்டுக்குள்ள இருக்குது எப்படின்னா இந்த லோகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம பந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்நாள இதுல லாபம் நஷ்டம் ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும், தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நாம எல்லாருமே எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா இப்போ அந்த கூண்டுக்குள்ள தான் நாம எல்லாருமே இருக்கிறோம். ஆனா அந்த கூண்டுக்குள்ள இருந்து வெளியே வரணும்னா பகவான் அந்த பந்தத்திலிருந்து விடுதலை கிடைக்கணும்னாமோ பகவானுக்கு பக்தி கொடுத்தாதான் நம்ம அந்த ஹாப்பினஸ் கிடைக்கும், நமக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கணும். இது அவசியமா நமக்கு தேவை இது இல்லைங்களா. நம்ம எல்லாருமே ஒரு சிறைச்சாலை தான் இருக்கோம். பணம் வச்சிருக்கிறவன் கொஞ்சம் வசதி உள்ள ஜெயில இருக்கிறான், அவ்வளவுதான்.
நம்ம நேற்றோட சொன்ன நேத்தம் முந்தானு சொன்ன நினைக்கிறேன். ஜெயில் கைதி பற்றி 3 விதமான கைதிகள் சொன்னல. உயர்நிலை விஐபி கேட்டகரி, மிடில் கிளாஸ் கேட்டகரி, அப்புறம் வந்து லோ கிளாஸ் கேட்டகரி, அந்த மாதிரி சொன்னோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் நம்ம எல்லாருமே ஜெயில தான் இருக்கிறோம். ஆனா அதுல இருந்து நம்ம மீண்டும் இந்த ஜெயில இருந்து மீண்டும் வெளியே வர முடியும். எப்படி வர முடியும்? பகவான் மேல நம்பிக்கை இருக்கும். ஆமை இல்லாம பகவான் மேல நம்பிக்கை இருந்து பொறுமையா நாம செயல்பட்டோம்னா படிப்படியா நாம இந்த சுதந்திரமா நாம இந்த லோகத்திலே நம்ம வாழ, இந்த வாழ்நாளே நம்ம முத்திக்கான நம்ம கண் எதிரில தெரிய ஆரம்பிச்சிடும். கண் எதிரே நம்மளுடைய லைஃப்பை பத்தி தெரிய ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா. ரொம்ப ரொம்ப நம்ம பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கறதுனால பரவாயில்ல. ஒரு மணி நேரமாவது பகவானுக்கு முழு நேரம், அந்த 1 மணி நேரமாவது முழுமையா பகவானுக்கு பக்தி கொடுங்க. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. வாழ்க்கைக்கான பாடம்னா ஆன்மீக முன்னேற்றத்துக்காக ஆமையிலிருந்து விடுபட்டு நம்பிக்கையுடன் மனோபாவத்தை ஒருவர் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம மனுஷன் மேல யாருமே நம்ப மாட்டோம். எல்லாமே பொறாம வச்சுட்டு இருப்போம். ஏதாவது இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க ஜிக்ஜாக்கா அவங்க பண்றாங்க, இப்படி பண்றாங்கன்னு ஏதாவது நம்பிக்கை இருக்கும் இல்லைங்க. அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ அது என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு நிமிஷம், அது என்னைக்குமே வந்து ஆபத்து. மனுஷாலையும் நம்பணும். எப்படி நம்பணும்னா, ஒருத்தர் தப்பு பண்றாங்க, ரசோ குணத்துல இருக்காங்க, தமோ குணத்துல இருக்காங்கன்னா அந்த சங்கத்திலிருந்து நம்ம வெளியே வந்துடணும். அந்த சங்கத்துல இருந்து நம்ம அவர்கிட்ட சரியா பேசக்கூடாது. அவர் என்னன்னா நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு போயிடணும். அது நம்ம அதிகமா அவர் மேல நம்ம வச்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு அந்த குணம் வந்துடும். நம்ம அதுல இருந்து அவர்கிட்ட நம்ம எந்த டீலிங் வச்சிருக்கூடாது. ஸோ இதை ஆன்மீகத்துல உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே உணர்த்துவாங்க. ஒருத்தர் தப்பா போறாருன்னா அந்த சங்கத்திலிருந்து பகவத்கீதையிலே பகவானே சொல்றாரு. 18 அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்றாரு. 18 அத்தியாயத்துல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி ஆத்மா கிட்ட நீங்க பழகாதீங்க. ஏன்னா அவங்க கர்மா, அந்த கர்ம தகுந்த மாதிரி அவங்க தப்பான வழியில போயிட்டு இருக்காங்கன்னா நீங்க அவங்க கிட்ட ஸ்நேகம் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா கர்ணம் மாதிரியே நாம ஆக வேண்டி இருக்கும். சூழ்நிலை அந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கும். அதனால அந்த இதில் வெளியே வந்துடணும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி இருந்துகிட்டு நாம பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கணும். அதே மாதிரி பொறாமை இல்லாம நம்பிக்கையுடன் பகவான் மேல முழுமையா லாயித்து நம்ம பக்தி கொடுக்கணும் அப்படின்றத இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு நம்ம வழி என்ன அப்படின்னா, இந்த வேதங்கள் மூலியமா, வேதங்கள், உபநேசங்கள், மற்றபடி இந்த புராணங்கள், இத மாதிரி நம்ம இந்த கிருஷ்ணா புக் ரீடிங் எல்லாம் நீங்க படிச்சிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. யார் எடுக்கிறாங்க மாதாஜி இப்போ கிருஷ்ணா புக் ரீடிங்? இப்ப இந்த பக்த விருஷான்னு ஒரு குரூப் எல்லாரும் ஃபார்ம் பண்ணிக்கோம்ல பிரபுஜி, இதுலதான் படிக்கிறோம். கிருஷ்ணா புக் தான் படிக்கிறோம் இப்ப. ஓகே. அது ரொம்ப அழகான புக். அது நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன். இந்த இஸ்கான் மூலியமா எடுத்தோம். அதுக்கப்புறம் எடுக்கல. ஒரு 5-6 ட்ரிப் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப அழகான புக் இது கிருஷ்ணா புக் ரீடிங். ஆரம்பத்துல ஆரம்பிச்சது பிரபு, அது கண்டினியூ ஆகுது. பக்தி விஷயங்கள்ல கொஞ்சம் வாசிக்கிறாங்க. மற்றபடி தனியா எடுக்கல. சரி. இது அதே மாதிரி தன்னை அறியும் விஞ்ஞானம், இந்த புக் எல்லாம் பாத்தீங்கன்னா சில பிரபுபாதா எழுதின புக்கு. தன்னை அறியும் விஞ்ஞானம், அந்த விஞ்ஞானத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். அதுக்குன்னே சில பிரபுபாதா புக் எழுதியிருக்கிறாரு. ரொம்ப அருமையான புக்கு எல்லாம் 84 புக்கு மேல எழுதியிருக்காரு. இப்ப சில பிரபுபாதா எல்லா லாங்குவேஜ்லயும் இருக்கு புக்கு. அதெல்லாம் வாங்கி படிங்க. சும்மா இருக்கும்போது அதெல்லாம் படிச்சுன்னு வச்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் நமக்கு அது கொடுக்கும். நமக்கு அது எப்படி பகவானுக்கு நம்ம வீடை வந்து எப்படி நம்ம கோவிலாக்கலாம், நம்ம பூஜை அறை எப்படி கோவிலாக்கலாம், அதெல்லாம் கூட சில பிரபுபாதா ரொம்ப அற்புதமா நம்ம கொடுத்துருக்கிறாரு. சாதாரணமா நம்ம ரொம்ப அதுக்கெல்லாம் ஸ்பெஷல்னா இருக்கிறத வீட்டுல என்ன இதை வச்சு நம்ம கோயிலாக்கலாம். வீட்டை கோயிலாக்க முடியும் இல்லைங்களா. அந்த மாதிரிலாம் செயல்படும். இந்த மாதிரி புக்குங்கள் எல்லாம் வாங்கி படிங்க. கீதையை படிங்க, ஸ்ரீமத் பாகவத்தை கேளுங்க, படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் கண்டிப்பா படிங்க. ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கந்தங்கள் இருக்கு. எத்தனை கந்தம் இருக்கு பாருங்க. அவ்வளோ கந்தத்துல ஒரு கந்தத்துலயும் எவ்வளவு ஸ்லோகம் இருக்கு பாருங்க. அந்த ஸ்லோகம்லாம் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் படிச்சா உங்க லைஃபே போயிடும். ரொம்ப அழகா போயிட்டு இருக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி பகவத்கீதையும் எனி டைம் நீங்க படிங்க. எனி டைம்ல என்னைக்கா ஒரு நாளைக்கு ஒரு புக்கு, ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் படிங்க. அதை படிச்சுட்டு அதை சாராம்சத்தை புரிஞ்சுட்டு நீங்க செயல்பட ஆரம்பிக்க ரொம்ப நல்லது அது. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? ஆனால் யார் ஒருவன் பொறாமையிலும் இந்த அறிவுரைகளை அவமதித்து அவற்றை முறையாக பின்பற்ற தவறுகிறானோ அவன் எல்லாவித ஞானமும் இல்லாதவனாக, முட்டாளாக, பக்குவம் அடைந்தவருக்கான முயற்சிகள் அனைத்திலும் நஷ்டம் அடைந்தவனாக கருதப்படுகிறான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான ஞானம் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு ஞானம் வந்து பௌதிக ஞானம், ஒரு ஞானம் வந்து ஆன்மீக ஞானம். ஆன்மீக ஞானம்ன்றதை நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்கோம். பௌதிக ஞானம்ன்றது நம்ம வந்து நம்ம வயிற்று குழப்புக்காக நமக்கு பணம் சம்பாதிக்கணும், அதுக்காக நம்ம டாக்டரோ இன்ஜினியரோ ஏதோ ஒன்று படிச்சிருக்கிறோம். ஸோ இந்த பக்தி இல்லைன்னா, இந்த ஆன்மீக ஞானம் இல்லைன்னா அது பயனற்றது. அது நல்லா புரிஞ்சுங்க. அது டாக்டருக்கு படிச்சாலும் சரி, என்ன ஒரு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, அது பயனற்றது தான். ஏன்னா அது நிரந்தரமானது அல்ல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வருஷமா நீங்க வேலை பார்ப்பீங்களோ, எத்தனை வருஷம் நீங்க சம்பாதிப்பீங்களோ, அவ்வளவுதான் அது.
அதுதான் அந்த சுகம் தான், உடல் சுகம் தான் கிடைக்குமே தவிர வீடு சொத்து வாசல் வாங்குவீங்களே தவிர மற்றபடி இந்த ஆன்மீக அந்த அனுபவம் அந்த ஞானம் கண்டிப்பா உங்களுக்கு உபயோகப்படையப்படாது. அதனால திரும்பவும் நாமும் வேற ஒரு உடலை தேடி போயிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதோட இந்த ஸ்லோகத்துல பாருங்க, ஒவ்வொருவரும் முக்குணங்களில் பெறப்பட்ட இயற்கை பின்பற்றுவதால் அறிவு சான்ற ஞானியும் தனது சுய இயற்கையின்படி செயல்படுகிறான். அடக்குமுறையில் எதாச்சும் சாதிக்க முடியும். இந்த பதம் என்ன சொல்லுது பாருங்க இல்லைங்களா? முக்குணங்கள் சொல்லும்போது நம்ம என்ன பண்றோம்? சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம். அந்த குணங்கள்ல நம்ம என்ன மாதிரி செயல்படுறோம்? கோவப்படுறோமா, இல்ல சாந்தமா இருக்கிறோமா, இல்லைன்னா ரொம்ப மோசமா தூங்கிக்கிட்டு இருக்கோமா, அதாவது மந்த புத்தியா இருக்கிறோமா அப்படின்னா அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்படுவோம். நீங்க சண்டேப்பா, நீங்க லீவுப்பா, நமக்கு கொஞ்சம் ஹாப்பியா வீட்டுல கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ப்பா அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ரசோகுணம் வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா ரசோகுணம் வந்துடும். என்னங்க நாங்க வாரம் ஃபுல்லா 6 நாளும் போய் வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு நாள் தான் வீட்டுல ரெஸ்ட் கிடைக்குது, இந்த ரெஸ்ட்லயும் வந்து நமக்கு விட மாட்டேன்றாங்களே அப்படின்னு. அதுதான் சில பிரபுபாதா ஒரு புக் எழுதியிருக்காரு, ரொம்ப அருமையான புக். நம்ம எத்தனை மணி நேரம் வேலை செய்யணும், எத்தனை மணி நேரம் வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காரு. ரொம்ப அருமையா இருக்கும் அந்த புக். அது இப்போ நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தூக்கமே வந்து மொத்தமே வந்து 6 மணி நேரம் தான். அதாவது நைட்டு வந்து ஒரு 4 மணி நேரம் படுக்கிறேன், பகல்ல வந்து ஒரு 2 மணி நேரம், டோட்டலாக 24 ஹவர்ஸ்ல பிரிச்சு நைட்ல 4 மணி நேரம், பகல்ல வந்து 2 மணி நேரம், 6 மணி நேரம் தான் நான் தூக்கமே. மற்றபடி சேட் பண்ணணும், அதே மாதிரி பகவானுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கணும். இதுவே டைம் நமக்கு போயிட்டு இருக்கு. காலையில ஒரு 5.5 மணி நேரம், 5.5 மணி நேரம் காலையில சேவா பண்றேன் கோவில்ல. சாயங்காலம் பாத்தீங்கன்னா 5 மணி நேரம். ஸோ மொத்தம் பாத்தீங்கன்னா 10 ஹவர் 11 ஹவர் வந்து நம்ம வந்து பகவானுக்காக சேவை பண்றோம். ஸோ இது வந்து ஒரு பூசாரி பண்ற வேலை. ஆனா நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இருக்கணும் அவசியமே இல்லை. 8 மணி நேரம் வேலை பார்க்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை பார்த்துட்டு மீதி 8 மணி நேரத்துல நம்ம பௌதிக செயல்பாட்டுக்கு நம்ம வீட்டுல உள்ள வேலைங்களை, அந்த வேலையை இந்த வேலையை பார்க்கலாம். மீதி 8 மணி நேரத்தை நம்ம அந்த 4 மணி நேரத்தை குடும்பத்துக்காக செலவு பண்ணலாம். மீதி 4 மணி நேரத்துல பகவானுக்காக செயல்படலாம். இது மாதிரிதான் செயல்பட்டா நம்ம வந்து ஆன்மீகத்துல பக்குவம் அடைய முடியும். சில பிரபுபாதா ஒரு புக்கு ரொம்ப அருமையா எழுதுகிறார். அப்ப இந்த முக்குணங்களை நாம சார்ந்தே இருக்க மாட்டோம். அது மாதிரி நம்ம லைஃப்பை பிரிச்சுக்கணும். நம்ம அந்த டைமிங்கை பிரிச்சுக்கிட்டு நம்ம பாட்டு அந்த டைம் போட்டு நம்ம கரெக்டாக பண்ணு வச்சுக்கலாம். அப்போ நம்ம வந்து இது பண்ணோம். லைஃப்ல வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது, கொஞ்சம் கடினம் தான். அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ண அது சரியாகிடும் இல்லைங்களா? அப்போ முக்குணங்கள் வந்து நாம சாராம இருக்கணும்னா இந்த மாதிரி பிளானிங்கோட பகவானுக்கு நம்ம பக்தி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா இந்த முக்குணங்கள் பண்ணணும். இல்லைன்னா அந்த முக்குணங்கள் சார்ந்து நம்மளுடைய அறிவு வந்து பார்த்தா அந்த ஞானமும் வந்து அதோட அந்த மென்டாலிட்டிலே போயிடும். நம்ம தப்பு பண்ணணும்னு ஒருத்தரை நினைப்போம், அவன் தப்பு பண்றான்னு அவனை போய் குறை சொல்றோம்னு வச்சுக்கலாம், அதே மைண்ட் செட்லேயே நமக்கு இருக்கும். எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் சரி, எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் எல்லாருமே தப்பு தப்பா பார்த்துட்டு இருப்போம். ஏன்னா நம்ம பார்க்கல, நம்மளுடைய அந்த மாயை நம்மளை வந்து அது மாதிரி பண்ணுவான் இல்லைன்னா. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுதான் சொல்றாரு, பொறாமை மனப்பான்மை கொண்டு. அதாவது ஒருத்தர் நல்லா இருக்கிறான், ஒருத்தர் நல்லா இல்லை அப்படின்போது பொறாமப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி பொறாம குணம் வந்து என்ன குணம்னு பார்த்தீங்கன்னா ரசோகுணம். அது ரொம்ப கெட்ட குணம். அந்த குணம் வந்து இருக்கவே கூடாது. நமக்கு வந்து ஒரு மாதாஜியோ ஒரு பிரபுஜியோ நல்ல ட்ரெஸ் போட்டு போறாங்கன்னா ட்ரெஸ் சூப்பரா இருக்கு, இது நம்ம போடுற ட்ரெஸ் நல்லாவா இல்லை, நல்லதா இருக்கும், நம்ம போடுற ட்ரெஸ் நல்லதா இருக்கும் இல்லைங்களா? அது நம்ம பொறாம, அந்த பொறாமன் வந்தாவே ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள ரசோகுணம் வந்துடுச்சு. அந்த அறியாமைன்றவனும் அசூர குணம். அது அசூர குணம் தான். அது ஆக்சுவலா வந்து ரசோகுணம் வந்து அசூர குணம். அந்த குணம் உள்ள வந்துடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய எல்லா செயல்பாடுமே அப்படியே மாறிடும். இது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், வராம இருக்கக்கூடாது. அதே மாதிரி உண்மை ஞானம் இல்லாதவனுக்கு, பகவத் ஞானம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா அதாவது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சிக்கலை தான் கொண்டு போகணும். பக்குவம் அடைறதுக்கான கதியே இல்லை அந்த மாதிரி சூழ்நிலைக்கு இல்லைங்களா? ஒவ்வொருவரும் பகவானுடைய சார்ந்தே இருக்கணும். ஒவ்வொருவரும் அவரவர் சுய இருக்கையின்படி செயல்படுகின்றனர். அவங்களுக்கு என்னென்ன சுதந்திரம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்படுறோம். அது என்னைக்குமே பக்குவமற்ற செயல். அது நாம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மா, பகவானுக்கு கட்டுண்ட ஆத்மா. நம்ம எல்லாம் ஒரு சிறைச்சாலையில் இருக்கும். அதுல இருந்து விடுதலை வரணும்னா ஹரிநாமம் தான் நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும் இல்லைங்களா? புலன்கள் மற்றும் புலன்களின் பொருட்கள் மீதான வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் உள்ளன. இது வேதங்கள்ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க இல்ல. காலையில பாத்தீங்கன்னா அதாவது நம்ம அதிகாலையில எழுந்துக்கணும்னு சொல்லுவாங்க, நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. வேதங்கள்ல அதான் சொல்லப்பட்டிருக்கு. பிரம்ம முகத்துல எழுந்து நம்ம அதாவது அதுக்குன்னு ஒரு குறியீடு சொல்லியிருக்காங்க ரிக்கு வேதத்துல. அதாவது 2 மணில இருந்து 3 மணி வரைக்கும் எழுந்துக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா உத்தம நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. 2 மணி. அப்புறம் ஒரு ஆள் என்ன கேட்டார், நீங்க எத்தனை மணி தூங்குறீங்க, எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறீங்க? நான் 9:30 மணிக்கு தூங்குவோங்க, 2 மணிக்கு எழுந்துக்கிறேன். 2 மணிக்கு எழுந்து திருப்பி தூங்குவீங்களான்னு கேட்கறாரு.
ஏன்னா அவருக்கு வந்து அந்த மைண்ட் செட்டு. எல்லாருமே ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு 10 மணிக்கு வருவாங்க, 9 மணிக்கு வருவாங்க, சாப்பிடுவாங்க, ஒரு மணி நேரம் டிவி பார்ப்பாங்க, 1 மணி நேரம் நியூஸ் பார்ப்பாங்க, ஏதோ ஒன்று பார்ப்பாங்க மொபைல் மூலியமா. பார்த்துட்டு 11 மணி 10:30 மணிக்கு 11 மணிக்கு படுப்பாங்க. நான் 6 மணிக்கு 7 மணிக்கு எழுந்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு மைண்ட் செட்ல உள்ளவங்க இந்த 2 மணின்னு சொன்னா அதுதான் அவங்களுக்கு வந்து உச்ச நிலை, அது தூக்க உச்ச நிலை. அந்த நிலையில போய் எழுந்துக்கிறீங்களேன்னு கேட்பாங்க இல்லைங்களா. ஆக்சுவலா வந்து வேதம் என்ன ரிக்வேர் சொன்னா 2ல இருந்து 3 உத்தம நிலை, அதி உத்தம நிலைன்னு சொல்லுது வேதம். ஏன்னா அந்த நேரத்துல வந்து நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இது சயின்ஸே சொல்லுது இது இல்லைங்களா. 3 மணில இருந்து 4 மணின்னு பாத்தீங்கன்னா நார்மல், அதாவது மத்திம நிலைன்னு சொல்லுது. அந்த இடத்துல 4 மணி வரைக்கும் 3ல இருந்து 4 மணி எழுக்கிறாங்கன்னா நல்ல ஆரோக்கியமான உடல் இருக்கும், ஆரோக்கியமான சிந்தனைகள் இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே வந்து பாத்தீங்கன்னா 5ல இருந்து 6 வரைக்கும் பாத்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கனிஷ்டக அதிகாரியுடைய செயல்பாடு. அது 6 மணி வரைக்கும். 7 மணிக்கு வர போறது வந்து அதர்மவாதிகள் அப்படின்னு சொல்ல வருது. அதாவது 6 மணிக்கு மேல எழுந்துக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அதர்மவாதிகள்னா அவங்களோட சிந்தனைகள் எல்லாமே வந்து பௌதிக சம்பந்தப்பட்டுமே இருக்கும், பௌதிக சம்பந்தமா இருக்கும். இது மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம வேதங்கள்ல ரொம்ப அழகா கூட்டம். அந்த விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணோம். அதுதான் சாதனா பக்தின்னு சொல்லப்படுது. நம்ம 12ஆம் தேதியில படிப்போம் இதை பத்தி. அந்த சாதனா பக்தியை நாம வந்து ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா. அத்தகைய விருப்பு வெறுப்புகளை கட்டுப்பாட்டில் ஒருவன் வந்துவிடக் கூடாது, ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் இவை தடை கற்களாகும்ன்றாரு. அந்த நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். நம்ம அதை ஃபாலோ பண்ணாம இந்த புலன் கிழிச்சிக்காக நம்ம ஆசைப்பட்டு இருந்தோம், நல்லா தூங்கணும்பா, இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கணும்பா அப்படின்னு. அப்போ அந்த உடல் சார்ந்தா நம்ம செயல்படுறோம், ஆத்மா சார்ந்து நம்ம செயல்படலை இல்லைங்களா. இது அழியக்கூடிய உடல் நம்ம நினைக்கல. நம்ம இந்த உடல் நம்மது, நாம தான் உடல் அப்படின்னு, என்னுடைய விரல், இது என்னுடைய விரல் அப்படின்னு, நம்ம என்னுடைய கை, என்னுடைய தலை அப்படின்னு நாம பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா. இது அழியக்கூடிய உடல் நமக்கு அது வராது, டக்குன்னு வராது. கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும், படிப்படியா தான் முயற்சி பண்ணா வரும் இல்லைங்களா. ஸோ அது மாதிரி நாம வந்து உடல் சார்ந்து இருக்கும் போது நாமும் அதுல போயிடுவோம். புலன் கிளர்ச்சிகளே அது மீது வெறுப்புகளை ஒழுங்குபடுத்தணும். விதிமுறைகள் இருக்கு, அழகா ஸ்லோகம் நம்மளுடைய வேதங்கள்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. அதை நாம ஃபாலோ பண்ணுவோம் இல்லைங்களா. அதாவது ஆன்மீக முன்னேற்றக்கான தடை கற்கள் என்னது? வெறுப்பு, அதாவது பற்றுதல், லாபம் நஷ்டம், இதெல்லாம் நம்ம பார்த்தா நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போற வழியில எப்படி ரோட்ல வந்து ஒரு பெரிய பாறாங்கல் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் நம்முடைய ஆன்மீக லைஃப்ல வந்து இந்த பௌதீகம் என்ற கல் வந்து நம்ம எழுத்தாப்புல நிற்குது. அதை உடைக்கணும்னா நம்ம பகவானுக்கிட்ட முழு நேரம் ஹரிபக்தியோடு நம்ம செயல்பட்டா போதும், கண்டிப்பா நம்ம அதுல இருந்து விடுதலை கிடைக்க முடியும். அற்புதமான சாலை விபத்து நேர வாய்ப்புகள் உள்ளது. அதாவது இந்த அற்புதமான இந்த உடல் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லைங்களா. ரொம்ப அழகான உடல். ஆனா இது என்னைக்குமே வந்து நிரந்தரமா பாருங்க கிடையாது. நல்ல அழகான ரோடு இருக்கும், நல்ல அழகான கார் இருக்கும், போகும்போது எங்கேயாவது தவறான ஒரு விஷயம் நம்ம நடந்துச்சுன்னு வச்சுக்கலாம், ஆக்சிடென்ட் தான் ஆயிடும் இல்லைங்களா. அதே மாதிரிதான் வாழ்க்கையும். நம்ம குடும்பம் இருக்கும், நல்ல அழகான சமுதாயம் இருக்கு, நல்ல ஒரு வாழ்க்கை பண்ணுகிறோம், நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணா நம்ம வாழ்க்கையை செதஞ்சு போகும். இது அதே மாதிரிதான். எனவே ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம செயல்படணும் பௌதிகத்துல. அந்த பக்தியில வந்து அந்த மாதிரி தன்னமே தேவை. எனவே ஒழுங்குபடுத்தப்பட்ட புலன்களின் மீது நான் பட்டுதல் சகலவித முயற்சிகள் மூலம் தவிர்க்க வேண்டும். அப்ப இந்த லாப நஷ்டம், அது நல்லது கெட்டது, இதெல்லாம் நாம வந்து இது பண்ணா நல்லது, இது பண்ணாது கெட்டது, இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாதுன்னு சொல்றது வேதத்துல என்ன சொல்லப்பட்டதுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ரஜோகுணம்னு சொல்லப்படுது. அந்த செயல்பாடு உன் கடமை என்ன, உன் கடமையில நீ பாட்டு நீ உன் கடமையை நீ சரிவர கரெக்டா நீ செஞ்சுட்டாவே போதும். அந்த வெறுப்புல இருந்து நம்ம பந்தப்படவே மாட்டோம். அதுல இருந்து பண்ண சந்தோஷம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி, ஒரே நிலையை நாம அதுல இருந்து மூண்டி போயினே இருப்போம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. நல்லா மூடிட்டு வருது கிளைமேட், திருப்பி மழை பெய்ய போகுது. இந்த ஸ்லோகத்துல பாருங்க, பிறருடைய கடமைகளை நன்றாக செய்வதை விட குற்றங்கள் இருப்பினும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமையை செய்வதே சிறந்தது. பிறருடைய பாதையை பின்பற்றுவதால் அபாயகமானது என்பதால் பிறரது கடமைகளை ஈடுபடுவதை விட தனக்கென்று உள்ள கடமையை செய்யும் போது அழிவிடுவதும் சிறந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஸ்லோகம் என்ன சொல்லப்படுது உங்களுக்கு புரியுங்களா? யாருக்கா சொல்ல முடியுமா, விளக்கம் கொடுக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் என்ன சொல்லிக் கொடுக்குது, நமக்கு என்ன புரிஞ்சுக்குது, நம்ம புரிஞ்சுக்கலாம். நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை செய்யணும், மத்தவங்களை குறை சொல்லிட்டு இருக்க கூடாது. அது அப்படி சொல்லு, அது மாதிரி சேர்த்த நமக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்காரோ இந்த லைஃப் நமக்கு கொடுத்துருக்கு, குடும்பத்துல இருக்குன்னா அதை நம்ம எந்த பலனும் பிரதிபலனும் எதிர்பார்க்காம நம்ம செஞ்சுட்டு போயிடணும். மத்தவங்களை எந்த குறையும் சொல்லக்கூடாது. அதுதான் நம்மளுக்கு புரியுதுமா. ஓகே மாதாஜி. வேற யாராவது சொல்ல முடியுமா? மத்தவங்க இதுல விஷயத்த தலையிடாம இருக்கிறது, அவங்கள இது செய்ய அதை செய்யணும் அதிகாரம் பண்ணாம இருக்கிறது, நம்ம சொல்லாம அவங்கள கட்டாயப்படுத்தாம இருக்கிறது, அது மாதிரி அது பண்ணாம நமக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்கிறாரோ அதை நம்ம செஞ்சுட்டு நம்ம கிருஷ்ண இதுல கான்சியஸ்ல இருக்கிறது நல்லதுன்னு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி. சரி,
இப்போ இதுல என்ன சொல்லணும்னா, நீங்க வந்து என்ன பண்றீங்க, நம்ம உடல் சார்ந்து, நம்ம குடும்ப சார்ந்து நீங்க நம்ம அந்த தாட்ல பேசிட்டு இருக்கோம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து வர்ணாச தர்மத்துல வர செயல் இது. ஆக்சுவலா வந்து வர்ணாச தர்மம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிறப்பால் வந்து நம்ம வந்து ஒரு குலத்துல நம்ம பிறக்கிறோம். இப்போ எங்க அப்பா அம்மா வந்து சத்திரியர், இவங்க அப்பா அம்மா வந்து பிராமணன், இவங்க அப்பா அம்மா வந்து சூத்திரன், வைசியன் அப்படி இருக்கிறாங்க. அது பிறப்பால் ஏற்படுது இல்லைங்களா? அவனுடைய பாவ புண்ணிய கர்மத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த புண்ணிய தகுந்த மாதிரி அவனுக்கு உடல் கிடைக்குது. அது ஓகே. அது வந்து பிறப்பால் வர கடமை. அது அது வந்து அந்த கடமை ஒண்ணு இருக்கு. அதே இல்லாம அது எனக்கு வர்றது எனக்கு செட் ஆகலைங்க. நான் பிராமணன் தான், நான் பிராமணன் செய்யல, நான் பிராமண குலத்துல பிறந்துட்டேன். ஆனால் வந்து என்னால முழுமையா செய்ய முடியல. நான் இயற்கையாவே எனக்கு சுதந்திரம் பகவான் கொடுத்துருக்காரு இல்லையா? நான் ஒரு ஆபீஸ்ல போய் வேலை பார்க்கறேன் அப்படின்னா அது சத்திரியன் வேலை. ஒரு சத்திரியன் ஒரு ஆபீஸ் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பார்க்குறோம் எல்லாருமே சத்திரியன் தான். அதாவது ஒரு பிசினஸ் பண்றாருன்னா வைசியன் ஆயிடுறான் இல்லைங்களா? வியாபாரம் பார்க்கறோம் ஒரு வைசியன் ஆயிடுறான். அதே மாதிரி எனக்கு அதெல்லாம் வேணாங்க, நான் ஒரு ஆபீஸ்ல போய் ஒரு வேலை பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கறேன்னா அவன் சூத்திரன் ஆயிடுறான். ஸோ இது மாதிரி பிரிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க இன்னைக்கு இந்த இப்போ உள்ள காலகட்டத்துக்கு அந்த மாதிரி அந்த இதை கரெக்டா செஞ்சாவே போதுன்றாரு. உன்னுடைய பிறப்பால் நீ பிராமணா இருக்கலாம், பிறப்பால் சத்திரனா இருக்கலாம், பிறப்பால் சூத்திரனா இருக்கலாம், பிறப்பால் வைசியனா இருக்கலாம். அதை உன்னால ஃபாலோ பண்ண முடியல. உனக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமை என்ன இருக்கோ அந்த கடமையை நீ சரிவர பண்ணவே போதும். மற்றவங்களை பண்றதை பார்த்து காப்பி பண்ணி நீ பண்ணணும் அவசியமே கிடையாது. ஐயா அவன் பிராமணன்பா, அவன் குவாலிட்டி நம்ம செஞ்சு பார்ப்போம், முயற்சி பண்ணணும், அதெல்லாம் வீண் வேலை. அதெல்லாம் வீண் வேலை. அந்த மாதிரி செய்யவே கூடாது. நமக்கு என்ன வருமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். எந்த குளத்துல பிறந்திருந்தாலும் பரவாயில்ல. அதுதான் சொல்றாரு, பிறரோட கடமையை நன்றாக செய்வதை விட குற்றங்கள் இருப்பினும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமை செய்வதே சிறந்தது. நமக்கு என்ன வருமோ அதை மட்டும் செஞ்சுட்டு போயிடணும் இல்லைங்களா? பிறரோட பாதையை பின்பற்றுவது அபாயகரமானது என்பதால் பிறகு கடமைகளை ஈடுபடுவதை விட தனக்கென்று உள்ள கடமையை செய்யும் போது அழிவிடுதல் சிறந்ததாகும் சொல்றது. சில பேர் பிராமணா இருப்பாங்க, பிராமணன் நான் செயல்படுறேன்னா அதி உத்தம நிலை. அது அதி உத்தம நிலை. அதுலதான் பகவான் நம்மளை படைச்சிருக்காரு, அதே நம்ம செய்யணும்னா அதுதான் உத்தம நிலை. அது அந்த பிராமண கோயில இருந்து வெளியே வரவே கூடாது. அதுதான் அதி உத்தமம். அது ரொம்ப சிறந்த செயல். அது ஆனா இன்னைக்கு உள்ள பிராமணன் செய்யறாங்களா பாருங்கன்னா கேள்விக்குறி தான், கொஸ்டின் மார்க் தான் இல்லைங்களா? அப்போ நகல் அடிக்க கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. யாரையும் பார்த்து நம்ம நகல் அடிக்க கூடாது. நமக்கு என்ன வருமோ அதை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். பிறருக்காக விதிக்கப்பட்ட கடமைகளை காண செய்வதை விட தனக்கென்று விதிக்கப்பட்ட செய்வது பரம புருஷன், அதாவது பூர்ண கிருஷ்ண உணர்வோடு நிறைவேற்ற வேண்டும். நமக்கு என்ன வருமோ அதை நாம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு பகவானிலே அவரை பகவானை மையப்படுத்தி நாம செயல்படணும். உட்கார்ந்தாலும் நின்னாலும் எழுந்தாலும் போனாலும் கிருஷ்ணா ஓடியா, ராதா ஓடியா அப்படின்னு அம்மா அப்பாவை மனைவி கணவன் அதே மாதிரி வச்சு கூப்பிட்டு பாருங்க. கூப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே போதும் இல்லைங்களா? அந்த இடத்துல பகவான் நிற்பார், அந்த உறவு மூலமா நிற்பார். நீங்கள் தனி தத்துவத்தோடு வடிவமைக்கப்பட்டு உள்ளீர்கள், உங்கள் தனி தத்துவத்தை ரசித்து அனுபவியுங்கள், நீங்களாகவே இருங்கள் அப்படின்றார் பகவான். நாமளாவே இருக்கணும். நம்ம எதுக்கு அடுத்தவங்களை சார்ந்து இருக்கணும்? இன்னைக்கு ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காரு, ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்திருக்காரு, இவரு சினிமா ஆக்டர் இப்படி இருக்காரு, ஒரு பெரிய ஆன்மீகவாதி இவர் இப்படி இருக்காரு அப்படி இருக்காரு, யாரை பத்தி பண்ண வேணாம். நாமளாவே இருப்போம். அதுதான் உத்தம நிலை, அதி உத்தம நிலை. அதுதான் நாமளா இருக்கும். நமக்குள்ள விதிக்கப்பட்ட கடமை இருக்கு, நாம அதை சரிபெற வேதத்தின் மூலியமா சார்ந்து நம்ம செயல்பட்டு இருக்கணும். அது தனி தத்துவமா நாம இருக்கோம் இல்லைங்களா? நாமளே வடிவமைச்சிருக்கோம். நாம தான் பகவான் வடிவமைக்கல, இதை நாம தான் வடிவமைச்சு. இந்த உடல் நாம வேணும், நான் இன்னைக்கு பெண்ணா பிறந்திருக்கேன், இன்னைக்கு ஆணா பிறந்திருக்கேன், நான் இந்த இடத்துல பிறந்திருக்கேன்னா அது யாரு? அப்பா அம்மா அண்ணன் தம்பி பகவான் யாருமே அதுக்கு இது அது சார்ந்து கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நாம தான் அந்த உடலை தேர்ந்தெடுத்திருக்கோம். இப்ப அடுத்த உடலை தேர்ந்தெடுக்கிறது கூட நாம தான் தேர்ந்தெடுக்கணும். இது பகவானோ இல்ல வேதங்களோ இல்ல இதுமே அப்பா அம்மாவோ யாரும் கிடையாது. நாம என்ன செய்யறோமோ அடுத்த உடல் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் இல்லைங்களா? தேர்ந்தெடுக்கிற வேலையை நாம தான் செய்யறோமே தவிர இது பகவானே அவரே சொல்றாரு, இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, அது நீ தான் தேர்ந்தெடுக்கிறன்றார் பகவான். அப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ, நம்ம என்ன கிடைக்குதோ அதை வச்சு நாம பகவானுக்கு அழகா பக்தி கொடுக்கலாம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க 36ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப காமத்தை பத்தி பகவான் ரொம்ப அழகா இது வந்து கொடுக்குறாரு. இப்போ வர ஃபுல்லாமே காமத்தை பத்தி சொல்ல போறாரு, பார்ப்போம். அதாவது அர்ஜுனன் கூறினான், கொடுத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? ரொம்ப அழகான கேள்வி கேட்கிறார் இல்லைங்களா? இப்ப நம்ம கேட்க வேண்டிய கேள்வியை கிருஷ்ணர் கிட்ட இவரே கேட்கிறார், ரொம்ப அழகா கேட்கிறார். அதாவது விருப்பமே இல்லை, நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கிறோம், ஆனாலும் நம்ம அதை வீடு ஏன் நம்ம குடும்பம் இருக்கு. இப்ப நம்ம குடும்பம் இருக்கு. அவன் அர்ஜுனன் கேட்கிற கேள்வி என்னன்னா, எனக்கு விருப்பமே இல்லைங்க, எனக்கு பந்தமே வேணாங்க, நான் ஆன்மீகத்துல வந்துடுறேங்க, நான் கோயில்ல சேவை பண்றேங்க, இல்ல நான் யாத்திரை போறேங்க, நான் அங்க போறேங்க இங்க போறேன்னு சொல்லிட்டு அதுல நான் ஈடுபாடு பண்ண போறேன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அப்போ நம்ம குடும்பத்தை நாம தனிமரமா விட்டுட்டு போறோம். அது பாவகரமான செயல் தானே, சரிங்களா? அந்த செயல் செய்யக்கூடாது இல்லையா? ஆனா அர்ஜுனன் கேட்கிற கேள்வி பாருங்க,
பலவந்தமாக ஈடுபடுத்துவது, எனக்கு விருப்பமே இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது, ஒரு பாவகாரியங்கள் செய்ய எதனால் தூண்டப்படுகிறது அப்படின்னு கேட்கிறாரு இல்லைங்களா. சோ இதுக்கு விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிச்சுட்டோம்னா அது லாப நஷ்டம் இல்லாம பகவானுடைய மையப்படுத்தி நாம செயல்படும் போது பாத்தீங்கன்னா, அப்ப நமக்கு வந்து ஜெயம்தான் கிடைக்குமே தவிர நமக்கு வந்து வீழ்ச்சி கிடைக்காது இல்லைங்களா. அது இது என்ன சொல்றாரு, ஒருவனை பாவம் செய்யும் தூண்டும் அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி எதுன்னு பாத்தீங்கன்னா, உயிர் வாழின் உண்மை இயற்கை தூய மற்றும் கலங்கமற்றவன். சரி, ஜட இயற்கையுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது கடமைகளை விட்டுவிட்டு பாவம் செய்து விடுகிறான் அப்படின்னு. அதாவது ஜட வாழ்க்கைன்னும் போது நம்ம வந்து பௌதிகத்துல பணம் சம்பாதிக்கிறதுக்கு மற்ற விஷயத்துல நம்ம இயற்கையை சார்ந்து இருக்கும் போது பாத்தீங்கன்னா தொடரும்போது நம்ம கடமையை விட்டுடுறாங்க. கடமைனா என்ன கடமை? நம்ம பக்தி கொடுக்காம நம்ம பாவத்தை நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். பக்தி கொடுக்காம நம்ம பௌதிகத்துல சம்மந்தப்பட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்ப என்ன ஆகும்னு பாருங்க, அப்ப நம்ம பிரச்சனை தான் வரும் இல்லைங்களா. அதே உயிர்வாழி உண்மையான இயற்கை என்ன? நம்ம பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், அதே மாதிரி பணமும் சம்பாதிக்கணும் போது அவன் வந்து தெளிந்த நீரா இருப்பார். தெளிந்த நீர் மாதிரி இந்த படத்துல இருக்க மாதிரி இருப்பார். ஜட வாழ்க்கையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த பத்தப்பட்ட மாதிரிதான் கலங்களா தான் இருப்பார் இல்லைங்களா. இதுதான் வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியா இது சொல்லப்படுது. 37 பாத்தீங்கன்னா அதுக்கு பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. புருஷோத்தரமான முழுமுற்கடல் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரசோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இது இவ்வுலகில் எல்லாவற்றையும் அழிக்கும் ஆபகரமான எதிரியாகவும் சொல்லப்படுறார். காமம் தான் அதுக்கு. காமம்னா என்னது? பற்று, மோகம். ஒரு பொருள் மேல பற்று வருது, பற்றுனால நமக்கு என்ன வருது? மோகம் வருது, மோகத்தினால காமம் வருது, காமத்தினால நமக்கு கோபம் வருது, கோபத்தினால வீழ்ச்சி அடைகிறோம் இல்லைங்களா. நம்ம 2வது அத்தியாயத்துல கடைசியா படிச்சோம் இல்லைங்களா. சோ அது மாதிரிதான் நமக்கு இந்த வாழ்க்கையில எல்லா விஷயத்திலுமே இந்த காமம் தான் ரொம்ப நம்மள வந்து அது எதிரி, நமக்கு எதிரி, முக்கியமான எதிரி அது. அன்பு இருக்கிறதுல காமமே வராது. அன்பு இருந்ததுன்னா அங்க காமமே வராது, மோகம் வராது, காமம் வராது. அன்பு இருந்ததுன்னா என்ன தெரியுங்களா? ரொம்ப அழகான இது. அந்த சனாத தர்மத்து மூலியமா அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அன்பு இருக்கிறதுல. அன்பை பத்தி ஒரு கிளாஸே எடுக்கலாம். நம்ம அவ்வளவு விஷயங்கள் சில பிரபுபாதா ஒரு புக்ல எழுதியிருக்கிறார். ரொம்ப அற்புதமா இருக்கும் அது. அங்க காமமே இருக்காது அன்பு கிட்ட வந்து. சாந்தமான குணமா இருக்கும் இல்லைங்களா. அப்ப காமமே இதுக்கு காரணம். ரசோகுணத்தை உற்பத்தி ஆகிறது அப்படின்றது. ஏன்னா நம்ம புலன்கழிச்சினால ஒரு வீடு கட்ட போறோம், சூப்பரா வீடு கட்டணும்பா, அதுக்கு என்ன வீடு கட்டுறதுக்கு பணம் தேவை. பணத்துக்கு தேவை நம்ம என்ன பண்ணணும்? எக்ஸ்ட்ரா ஒரு 10 மணி நேரம் வேலை செய்யணும், எக்ஸ்ட்ரா ஒரு 2 மணி நேரம் வேலை செய்யணும். இந்த ஆபீஸ்ல வேலை சம்பளம் கொடுத்தா ஒரு 30,000 சம்பளம் கொடுக்குறாங்கப்பா, நான் பத்தாதுப்பா, டியூ கட்டுறதுக்கே சரியாயிடும், இன்னொரு 1000 2000 எக்ஸ்ட்ரா கிடைச்சா நல்லா இருக்கணும். நம்ம என்ன பண்ணோம்? உடல் உபாதையை பார்க்காம உடலுக்கு கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோம். இதெல்லாம் நமக்கு என்ன ஆகுதுன்னு பாருங்க. அந்த ஆசை ரஜோகுணம். அந்த ஆசை எது ஆசைப்படுறோமோ அது ரஜோகுணம், அது பற்றாயிடும் இல்லைன்னா. அந்த மாதிரி நம்ம எந்த பொருளுக்கு ஆசைப்படுறோமோ அது ரஜோகுணத்துல போயிடும். அதுதான் காமமா நமக்கு வந்து கன்வெர்ட் ஆகுது. அப்ப நாம எதுவுமே ஆசைப்படாம இருக்கிறத வச்சே நம்ம வாழ்க்கையை அழகா கொண்டு போக முடியும். அதுதான் நம்மளை படைச்சிருக்காரு பகவான். அப்போ இதுக்கு காரணம் என்ன? காமம் தான். அப்போ நம்ம ஆசை, இந்த ஆசைனால நாம நிறைய விஷயங்களை நம்ம போறோம். அன்பு மற்றும் காமம். அன்பு வந்து பாத்தீங்கன்னா உண்மையானது, அது வந்து பால் போலது, தெளிவானது. அன்பு வந்து காமமே இருக்காது. ஆனா காமம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து சுயநலம் இருக்கும். சுயநல அன்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தயிர் மாதிரி அது கெட்டு போயிடும். பால் இப்படி கெட்டு போச்சுன்னா தயிர் ஆயிடுது இல்ல. அதுலயும் ஒரு இருக்கு, அதுலயும் ஒரு விஷயம் இருக்கு, தயிர்லயும் ஒரு நல்லது இருக்கு. இருந்தாலும் சொல்ல வரோம், உதாரணமாக சொல்ல வரோம். அன்புன்றது எப்பவுமே காமம் வராது, கோபம் வராது, பேராசை இருக்காது, அந்த மாதிரி இருக்குங்க அன்பு. ஆனா காமம் வந்து பாத்தீங்கன்னா, மோகம் காமம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது எதிர்பார்ப்போம், ஏதாவது எதிர்பார்ப்பு. இப்ப நான் உனக்கு இது வாங்கி தரேன், ஏதாவது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு ஏதாவது வேணுமா, நான் வாங்கி தரேன். அவனால ஏதாவது பயன் அடைகிறதுக்காக பார்ப்பாங்க. ஒரு பொருள் கொடுத்தா 2 பொருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது அதுதான் வந்து காமமா உற்பத்தி ஆகுது இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து காமம். அப்போ நாம சுதந்திரத்தை தவறான வகையை உபயோகப்படுத்துறோம். அன்பு இருந்துன்னு வச்சுங்களேன், எல்லா விதமான சகல விஷயமும் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே காமம்ன்ற பார்த்தீங்கன்னா அந்த நேரம் மட்டும் தான் நமக்கு சுகம் கிடைக்கும். அடுத்த நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு விபரீதமான பிரச்சனைகளை நம்ம வர ஆரம்பிச்சிடும். அப்ப அன்பு என்னைக்குமே வந்து நம்ம நிரந்தரமானது. காமம் வந்து நம்மள என்னைக்குமே வந்து பிரச்சனை கொண்டு வரும். அது ரொம்ப அழகா பகவான் வந்து 2 விதமான கோடிட்டு காட்டுறாரு பாருங்க. பகவான் ஜீவாத்மாவிற்கு சிறு சுதந்திரம் அளிக்கிறார். எப்படிப்பட்டவங்க? ஜீவாத்மா. நம்ம எல்லாமே ஜீவாத்மா இல்லைங்களா. அதாவது சொரூப நிலை. நம்ம எல்லாமே சொரூப நிலை. அவ பகவானின் நித்திய சேவகன் நம்ம எல்லாருமே. அப்ப நித்திய சேவகனா இருக்கிறோம். எப்படின்னா அதை மறந்துடுறோம். நாம் அந்த நித்திய சேவகன்ற தன்மையை மறந்துட்டு தன்னை இந்த ஜடத்தின் எஜமானது, இந்த உடலுக்கு நான் தான். இந்த உடல் பேரு என்னுடைய பேர் என்ன? சிங்காரம் செல்வம் அப்படின்னு நாம வச்சுக்கிறோம், பேர் வச்சு. இந்த உடலுக்கு இந்த உடல் என்னுடைய கை, என்னுடைய மாறு, என்னுடைய உடல் அப்படின்னு நாம இந்த உடலை பத்தி நாம நினைச்சுக்கிட்டே இருக்கோம். இது ஜடம் இல்லையா, இதை நினைச்சுக்கிட்டே இருக்கோம். அப்ப பகவானை விட்டு தனிந்து அனுபவிக்க ஆசைப்படுகிறோம்.
பகவான் நமக்குள்ளேயே இருக்கிறார். அதை நம்ம புரியாம நம்ம என்ன பண்றோம், சில வீட்டுகளில் பாத்தீங்கன்னா ஒரு பூஜை அறை இருக்கும். அந்த பூஜை அறையில ஒரு திரை போட்டு வச்சிருப்பாங்க. அந்த திரையை போட்டு மூட்டேன்னு வச்சுங்களேன், பிரச்சனை இல்லை, பகவான் வரமாட்டாரு, பார்க்க மாட்டாரு அப்படின்னு திரையை போட்டுருவாங்க. நீங்க திறந்து வச்சிருந்தாலும் மூடி வச்சிருந்தாலும் பகவான் எல்லா இடத்துலயும் கிடப்பார். அந்த ஞானம் கூட சில பேர் இருக்காது. பகவானை மூடி வச்சுட்டா போதும், அந்த இது மூடி வச்சுட்டா போதும், நம்ம என்ன வேணா பண்ணா என்ன வேணா செஞ்சுக்கலாம் அப்படின்னு. சரி, நிறைய வீட்டை நான் பார்த்துருக்கேன். நான் நிறைய வீட்டில் பார்த்தேன். என்னங்க மூடி வச்சிருக்கீங்களே? இல்லைங்க, வீடெல்லாம் சுத்தப்படுத்தணும், அது பண்ண இது பண்ண, அதனால வந்து பகவான் டோரை மூடி வச்சிருக்கேன் அப்படின்வாங்க. சில இது சொல்லுவாங்க. சில வீட்டுக்கு தூரம் வந்து மாதாஜி வீட்டுக்கு தூரம் வந்தா டோரை முட்டா போதும்னு நினைப்பாங்க. ஸோ அதெல்லாம் மூடி வைக்கணும் அவசியமே இல்லை பகவானுக்கு. அது மாதிரி பகவானுக்கு எப்போ மூடணும்னா, பகவானுக்கு பிரசாதம் கொடுக்கும்போது மூடி வைக்கணும். அது மாதிரி தூங்க வைக்கும் போது மூடி வைக்கணும். மற்ற நேரம் திறந்து வைக்கிறது ரொம்ப நல்லது அது, இல்லைங்களா? சரி, அதுகிட்ட போக வேண்டாம். பகவானை விட்டு தனிந்து அனுபவிக்க நாம் ஆசைப்படுகிறோம், ஜடத்துடன் தொடர்பு கொள்கிறோம். இந்த உடலை சம்மந்தப்பட்டு நாம ஜடம் போது இந்த கண்ணால பாக்குது, காதால கேட்குது, வாயால பேசுது, இந்த மாதிரி விஷயத்தில் நாம சம்மந்தப்படுறோம், இல்லைங்களா? அப்போ முக்குணங்களில் கட்டுப்படுத்தப்படுகிறது. அப்ப நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அந்த ஆசைக்கு தகுந்த மாதிரி இந்த ரசோகுணம், நல்ல குணம், கெட்ட குணம், கேடு கெட்ட குணம், இந்த 3 குணமும் நமக்குள்ள வந்தது. சத்துவம், ரசோ, தமோ, இந்த 3 குணமே நமக்குள்ள வந்தது. அப்போ வந்த பிறகு அந்த ரசோகுணத்தை சம்பத்தினால் அன்பு காமமாக நமக்கு மிகப்பெரிய எதிரியாக திரிக்கப்படுகிறது, இல்லைங்களா? நம்ம அந்த ரசோகுணம் வந்தாவே ஆட்டோமேட்டிக்கா போச்சு நமக்கு. நீங்க 1 லட்ச ரூபாய் பணம் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், 1 லட்ச ரூபாய் பத்தாது, இன்னொரு 1 லட்சம் இருந்தா நல்லா இருக்குமே, இன்னொரு 50,000 எக்ஸ்ட்ரா கிடைச்சா நல்லா இருக்குமே, இப்படிதான் அந்த சிந்தனை போகும். அப்ப அது என்ன ஆகும்னா காமமா மாறுது. காமமா போகும்போது அப்ப நம்ம போய் சிக்கல்ல போய் மாட்டிக்கிறோம், இல்லைங்களா? அப்ப காமம் திருப்தி அடையாத போது கோபத்தில் மாறுகிறது. நம்ம போன அத்தியாயத்துல 62 63 படிச்சோம். 8 விதமான படிக்கட்டுகள் நம்ம படிச்சோம் இல்லையா போன அத்தியாயத்துல. அந்த நிலைக்கு நம்ம வந்துருவோம். அப்போ கோபம் அறியாமையாக மாறுகிறது. அறியாமைன்றது அசுர குணம். 11 அத்தியாயத்துல இதை பத்தி விரிவா படிப்போம். அசுர குணங்கள் 6 குணம்ல ஒரு குணம் வந்து என்ன? அறியாமை. சில பேர் சொல்லுவாங்க, தெரியாம செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு. அப்ப நம்ம என்ன நினைக்கணும் தெரியுமா? உண்மையே சொல்றேன், நீங்க யார்கிட்டயாவது நான் தெரியாம செஞ்சுட்டேன், மிச்சிட்டேன், காலை மிச்சிட்டேங்க, தெரியாம மிரிச்சிட்டேங்க அப்படின்னு சொன்னா கூட அப்ப நீங்க என்ன தன்மையில இருக்கீங்க தெரியுங்களா? அசுர குணத்துல இருக்கீங்கன்னு நினைக்கணும். அசுர குணத்துல இருக்கணும். அப்போ அதுதான் அதுலயே வந்து அதே அத்தியாயத்திலே பகவான் சொல்றாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா வெட்கப்படணும்ன்றாரு அந்த அத்தியாயத்துல. அதாவது தெய்வீகமான குணங்கள்ல வெட்கப்படுறது ரொம்ப அழகான குணம். அது வெட்கப்படணும். ஏன் வெட்கப்படனா, நாம ஒருத்தர் தெரியாம மெரிச்சிட்டோமே, அறியாம அசுர குணத்துல நம்ம போயிட்டோமேன்னு சொன்ன நம்ம தப்ப வெட்கப்பட்டு நாம அது கூனி குறுகணும். நாம தெரியாம பண்ணிட்டேங்க அப்படின்னு திமிரா சொன்னோன்னு வச்சுங்களேன், அது வேற மாதிரி போயிடும், இல்லைங்களா? அந்த வெட்கப்படுறதே வந்து மாதாஜி தான் வெட்கப்படணும் இல்ல, பிரபுஜியும் அழகா வெட்கப்படுவாங்க, மாதாஜியும் வெட்கப்படுவாங்க. வெட்கம்ன்ற அது வெட்கம் கிடையாது. நாம செஞ்ச தவிர வெட்கப்பட்டு கூனி குறுகணும் போதுதான் பாத்தீங்கன்னா அதுதான் தெய்வீகமான குணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்றேங்க. அறியாமைன்றது அசுர குணம். அந்த எங்க வரும்னா அந்த கோபத்தினால, ரசோகுணத்தினால வரும். அது மாறுகிறது. அறியாமையில ஜட வாழ்வை திரும்ப நாம பழையபடி நாம அதை தொடரும். அந்த தொடர்பு நமக்கு தேவையா? இல்லைங்களா? அப்போ தன்னை பகவான் நித்திய சேவகனாக என்ன இருந்த ஆத்மா பாருங்க, பகவானுக்கு நித்திய சேவகனா இருக்கிற ஆத்மா என்ன பண்ணுவோம்? பகவானையே சார்ந்து இருப்பான். அவருக்கு சேவை செய்ய ஆசைப்படுவான். ஒரு பொருள் வாங்குறான்னு வச்சுக்கலாம், கடையில போய் ஒரு ஃபேன்சி ஸ்டோர்ல போறாங்க, ஒரு கிளிப்பு பாக்குறாங்க, இந்த கிளிப்பு ரொம்ப நல்லா இருக்கு, இது பகவானுக்கு வச்சா நல்லா இருக்கும் இல்லையா? பகவான் போட்டோல வச்சு நம்ம இது பண்ண நல்லா இருக்கும் இல்லையா? இந்த பகவானுடைய போட்டோல இந்த மாலை, இந்த பிளாஸ்டிக் மாலை ரொம்ப அழகா இருக்கு, இந்த ஃபைபர் மாலை நல்லா இருக்கு, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அது மாதிரி நினைக்கும் போது பாத்தீங்கன்னா பகவானை சார்ந்தே இருக்கும். அதுதான் ஆன்மீகமாயனம், இல்லைங்களா? பகவானின் திருநாமம் மற்றும் பக்தர்களின் தொடர்பு இருக்கணும். இப்ப நம்ம எதுக்காக நம்ம இந்த 1 hour கிளாஸ் ரெகுலரா வைக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த தொடர்பு இருக்க உங்க லைஃபே வந்து சேஞ்ச் ஆகும். இந்த கிளாஸ்ல அட்டன் பண்றவங்க வீடியோ யூடியூப்ல பாக்குறவங்க, வர முடியாதவங்க அந்த குரூப்ல இருந்து அந்த மெசேஜை பாக்குறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைஃப்ல ஒரு சேஞ்சஸ் நடக்கும் அவங்களுக்கு. இதெல்லாம் கூட இருக்கா, இப்படி ஒண்ணு விஷயம் இருக்கா, இந்த மாதிரி தொடர்பு எங்கிருந்து வரும்? நம்மள மாதிரி பக்தர்கள், நம்மளாம் பகவானுடைய பகவத் பக்தர்கள், நம்ம பகவானுடைய நம்மளுடைய பாத்தீங்கன்னா உயர்நிலை மகாத்மாக்கள். பகவானே சொல்றாரு 18 அத்தியாயத்துல, என்னுடைய பக்தர்கள் எல்லாமே உயர்நிலை மகாத்மாக்கள்ன்றார் பகவான். சோ அந்த பக்தர்கள் தொடர்பு நாம எப்பவுமே இருக்கணும். பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டே இருக்கணும், இல்லைங்களா? பகவானிடம் சரணடைந்தால் அவர் அருள் முக்குணங்களை கட்டுப்படுத்து விடுதலை கிடைக்குது நமக்கு. அந்த ரசோகுணம், அதாவது அந்த காமம் என்ற குணத்துல இருந்து நாம மீண்டு வந்துருவோம். சத்துவ குணம் கூட காமம் உற்பத்தி ஆகுங்க. அது நமக்குள்ளதான் இருக்கு. சத்துவ குணம், முக்குணங்கள்ல எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு. நாம அதுல இருந்து வெளியே வரணும்னா பகவானுடைய ஹரிநாமம் தான் நமக்கு. பகவானை நம்ம சரணடையணும். அப்ப பகவான் சேவை செய்து புலன்கள், மனது மற்றும் அனைத்தையும் பகவானின் சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். இந்த கண்ணால பாக்குறோமா பகவானோட விக்கிரகம், ஆஹா எவ்வளவு அழகா இன்னைக்கு விக்கிரகம் ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? கால் எவ்வளவு அழகு, விரல் எவ்வளவு அழகு,
தலைமுடி எவ்வளவு அழகு, கண்ணு எப்படி அழகு, அவர் சிரிப்பு எப்படி அழகு, இதை கண்ணால பார்த்து நம்ம வர்ணிக்கணும் பகவானை. அதே பகவான் கையை தொட்டு அவர் அங்கத்தை தொட்டு நாமும் நமக்கு வீட்டுல ஒரு போட்டோ இருந்ததுன்னா போட்டோவை தொடச்சி பகவானை தொடச்சி அவரை தொடச்சி பண்ணணும். இந்த கையை அதுதான் யூஸ் பண்ணணும். காது பகவானு கோவில வச்சு அவர் சுத்தப்படுத்தி யூஸ் பண்ணணும். வாய் பகவானுடைய பிரசாதத்தை சாப்பிடணும். அதே பகவான் ஹரிநாமத்தை சொன்ன காதுல கேட்கறது பகவான் ஹரிநாமத்தை கேட்கணும். மூக்கால பகவானுடைய மலர் கொடுத்தாங்கன்னா அதை முகுந்து பார்க்கணும். இந்த ஐம்புலங்களையும் பகவானுக்காக நாம அர்ப்பணம் பண்ணணும். இதுதான் ரொம்ப அழகான இதுதான் உத்தம நிலை பக்தோட செயல்பாடு இல்லைங்களா? இந்த புலனை பகவானுக்காக நாம் கொடுக்கணும். இறைவனிடம் அன்பு கொள்கிறோம், ஜடத்திலிருந்து நம்ம விடுதலை கிடைக்குது. அப்போ இனிய பகவானுடைய நித்திய உறவு நாம் கொள்கிறோம். அப்ப ஆன்மீக உலகை நாம் அடைகிறோம். ஆன்மீக உலகன்றது நம்முடைய சொந்த இடம், நம்முடைய ராஜ்யம். அது நாம் எங்க இருந்து வந்தோம்? பகவான் லோகத்திலிருந்து வந்தோம். அந்த லோகத்துக்கு திருப்பி நம்ம போறதுக்கு நமக்கு சகல உரிமை இருக்கு நமக்கு. ஆனா அந்த உரிமையை நாம மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை நம்ம சரியாவே ஃபாலோ பண்றது கிடையாது இல்லைங்களா? இந்த ரெண்டு விதமான இதுதான் இந்த இதுல கொடுத்துருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. அப்போ கட்டுண்ட ஆத்மாக்கள் தங்களது காம ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் தங்களது உண்மைய நிலையை பற்றி கேள்வி கேட்டு அறிந்து கொள்வதற்கு வசதி செய்வதற்கு இந்த ஜட உலகம் பகவானால் படைக்கப்பட்டுள்ளது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னை ஏங்க நான் ஒரு மாதத்துல எனக்கு கேட்டாங்க, இவ்வளவு துன்பகரமான உலகத்துல என்ன ஏங்க படைக்கப்பட்டன்றாங்க. அப்போதான் உணர்ல பாருங்க, என்ன ஏங்க என் குடும்பத்துல கஷ்டப்படுத்துறாங்க, ஏன்னா இந்த உலகத்துல என்ன பிறக்க வைக்கணும், அவர்தான் பகவான் ஆச்சு, டேரக்டா என்ன அவரோட வச்சுக்கணும் தானே, எப்படி இது பாருங்க இல்லைங்களா? அதுதான் அறியாம இருக்காங்கன்னு அர்த்தம். அது அவர் என்ன சொல்றாரு, நீ யாரா முதல்ல, நான் தான்டா நீ, நான் தான் நீ. இந்த லோகத்துல என்ன மாதிரி இருக்கு, உன்னுடைய செயலால நீ செயல்பட்டு இந்த லோகத்துக்கு வரணும்ன்றத நான் உனக்கு சான்ஸ் கொடுக்குறேன். அந்த சான்ஸை நீ யூஸ் பண்ணாம திரும்பவும் என்னையே குறை சொல்றியே அப்படின்ற இல்லையா? நாம எல்லாமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். அந்த சப்ஜெக்டுக்கு போக வேண்டாம். நம்ம எல்லாமே கட்டுண்ட ஆத்மா தான். அந்த ஆத்மா நம்ம விடுதலை கிடைக்கணும். அந்த கட்டுண்ட ஆத்மா விடுதலை கிடைக்கணும்னா ஹரிபக்தி தான். ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, வேதங்கள், உபநேசங்களை நாம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. பந்தத்திலிருந்து விடுபடுங்கள், மிகப்பெரிய எதிரியை வெல்லுங்கள், மிக எளிய கிருஷ்ணர் உணர்வில் மூலமாக உங்கள் எதிர்மறை பலமாக மாற்றுங்கள். வாரத்துல ஒரு நாள் உங்களால முடிஞ்ச வரைக்கும் வாரத்துல ஒரு நாள் ஏதாவது ஒரு கிருஷ்ணர் கோயில்ல பக்கத்துல கோயில போயிட்டு பகவத்கீதையை புக்கு வாங்கிங்க. ஒரு 4 புக்கு வாங்குங்க. உங்களுக்கு 6 மாசம் வரைக்கும் வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 3 புக்கு வாங்கி யாருக்காவது அதை கொடுங்க, விநியோகம். அதை வாங்க தகுதி உள்ளவனுக்கு, அது உள்ள தகுதி உள்ளவனுக்கு அந்த புக்கு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பண்ணுங்க. கோவில்ல போய் பஜனையில கலந்துக்குங்க. இதெல்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த நிலையிலிருந்து நாம மாற்றம் ஏற்படும் இல்லைங்களா? அந்த பௌதிக சிந்தனையிலிருந்து மாற்றம். ஒருத்தர் கூட ஒரு பிசினஸ்ல ரொம்ப லாஸ் ஆயிடுச்சுங்க, எனக்கு ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு, எனக்கு சரி வர என்னால பிசினஸே பண்ண முடியல, தொழிலே என்னால பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போ வருத்தப்படும் போது அவருக்கு ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுத்தோம். அவருக்கு ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து, இந்த மாதிரி செயல்படுங்க, லாபமே பார்க்காதீங்க, போட்ட காசு வருதா, இந்த பௌதிகமான இது சுயநலம் உள்ள லோகம், இது எல்லாமே சுயநலம் தான். எல்லாமே அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாமே சுயநலம் தான். அப்படிப்பட்ட உலகத்துல சம்பாதிக்கிறது ரொம்ப கடினமான செயல் தான். அதனால நீங்க ரொம்ப லாபம் பார்க்காதீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் சம்பாதிங்க, எக்ஸ்ட்ரா சம்பாதிங்க, லாப நஷ்டத்தை பார்க்காதீங்க. உங்களுக்கு போட்ட காசு எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன வருமானம் வருதோ அதுக்கேற்ற மாதிரி சக்திக்கு தகுந்த மாதிரி பிசினஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணோம். இன்னைக்கு ரொம்ப நல்லா அழகா பிசினஸ் பண்ணிருக்கிறாரு. லாபம் வந்தாலும் அதை கூட வேலை செய்யற ஆளுக்கு பகிர்ந்து கொடுக்குறாரு. லாபம் வருதா, 1 லட்சம் ரூபாய் லாபம் வருதா, கம்பெனிக்குன்னு சொல்லிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து வைக்கிறார், மீதி பணத்தை அந்த ஆளுகளுக்கு போனஸா கொடுத்துறாரு, மாசம் போனஸா கொடுக்குறாரு. அப்போ அந்த வேலை செய்யற என்ன குணம் இருக்கும் பாருங்க, ரொம்ப ஹாப்பினஸா வேலை செய்வாங்க. இது நம்ம கம்பெனி, நமக்கு லாபம் கிடைக்குது, நம்ம ஓனர் நல்லா கொடுக்குறாரு, நல்லா பாத்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகும் பாருங்க, அந்த பிசினஸ் அழகா போயினே இருக்கும் இல்லைங்களா? அதிகமா ஆசைப்பட நாம என்ன பண்ணுவோம், பிரச்சனைகள் தான் மாட்டுவோம். அப்போ எதிர்மறையான சிந்தனைகள் நமக்கு வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. யார் அந்த மாதிரி செயல்படுறாங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க. நிறைய இப்போ பிசினஸ்ல எல்லாருமே கொள்ளடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, தவிர அடுத்தவங்க நல்லா இருக்கணும் யாருமே பார்க்க கிடையாது. நாம் அது மாதிரி தனித்தத்துவமா இருப்போங்க இல்லைங்களா? அதே வாழ்க்கைக்கான பாடம் அனைத்திற்கும் எனக்காக விரும்புதல். நமக்கு தனக்கு நம்ம விரும்புறோம். அப்ப நாம என்ன ஆகும் பாருங்க, நமக்கு பிரச்சனை தான் வரும். அதே இறை அன்போட பகவானுக்காக நாம் இருக்கிறோம், பகவானுக்கு நம்ம இந்த உடல் கொடுத்துருக்கிறாரு, நம்ம இதுக்கேற்ற மாதிரி வேத சட்டங்கள் மூலியமா நமக்கு ஒரு வழியை கொடுத்துருக்கிறாரு. அந்த வழியை ஃபாலோ பண்ணோம்னா அனைத்தும் பகவானுக்காக நம்ம செய்யும் போது பாத்தீங்கன்னா நமக்கு உடல் கிடைக்கும். உடல் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பகவான் லோகத்துக்கு கண்டிப்பா நம்ம போவோம்.
மூணு விதமான காமத்தை இந்த 38வது பாத்துல ரொம்ப அழகா விளக்குறார். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருகருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளது, அவ்வாறு காமத்தின் பல்வேறு நிலைகளால் உயிர் வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளன. 3 விதமான காமங்கள், அதாவது ஆரம்ப ஸ்டேஜ், மிடில் ஸ்டேஜ், அதாவது பினிஷிங் ஸ்டேஜ், அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. இப்போ அதாவது ஒரு நெருப்பு இருக்குன்னா கண்டிப்பா புகை இருக்குதான் செய்யும் இல்லைங்களா? இது ஆரம்ப ஸ்டேஜ். அப்ப நமக்கு ஒரு பற்றுன்னு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், பற்று நம்ம பாசம் நாம சொல்றோம், அது பாசம் கிடையாது. ஆக்சுவலா வந்து அன்பு தான். நம்ம வந்து பாசம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம காமத்தை உண்டாக்கும். பாசம் வந்து நம்ம எப்பவுமே காமத்தை உண்டாக்கும். அப்போ நெருப்புன்னும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா புகை வரதான் செய்யும். அப்போ அந்த பாசம், நம்ம வந்து பந்தம், பற்று அப்படின்னு போனாவே கண்டிப்பா அங்க வந்து காமம் உற்பத்தி ஆக்கப்படுகிறது. அது நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் ஆரம்ப ஸ்டேஜ். எங்க ஆரம்ப ஸ்டேஜ்? நெருப்புன்னா புகை வரதான் செய்யும், பற்றுனாவே காமம் வரதான் செய்யும். அப்ப அதுல இருந்து நம்ம விடுபடுறதுதான் ஃபர்ஸ்ட் நிலை. அந்த நிலையிலிருந்து நம்ம விடுபட்ட தன்மையில இருக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப அழகான சொல்றாரு. அதாவது ஆழமற்ற நிலைன்னு சொல்லப்படுகிறது. அது ஆழமே இல்லாத நிலை. நெருப்பு அதன் செயலான சுடுவதை இன்னும் செய்து கொண்டு இருக்கிறது அது. அப்போ அந்த பந்தத்திலிருந்து நம்ம விடுதலை கிடைக்கும். அந்த இதுல இருந்து நம்ம வெளியே வரணும். அதிகமான பற்று விடாது. அது ஆழமற்ற நிலை. ஆழமான நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணாடியால் அதன் செயலான பிம்பத்தை பிரதிபலிக்க செய்ய முடியாத நிலை அது. இது 2வது நிலை. இந்த நிலையில இப்போ ஒரு கண்ணாடி இருக்குன்னா பின்னாடி ரசம் சொல்லுவாங்க இல்லையா? பின்னாடி மேல தூசி பட்டா தொடச்சிடலாம், பின்னாடி தூசி இதாயிடுச்சுன்னா கண்ணாடியில ஃபேஸே தெரியாது இல்லையா? அது வந்து ஆழமான நிலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையிலையும் நாம தப்பிக்க முடியும். அந்த பற்றுல இருந்து வெளியே வர முடியும். இருந்தாலும் ரொம்ப டீப்பா உள்ள போயிட்டோம், இருந்தாலும் அதுல இருந்து நம்ம மீண்டு வர முடியும். அது பகவானுடைய ஹரிபக்தி தான். ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லயே நம்ம புரிஞ்சுக்கிட்டு விட்டா ரொம்ப நல்லது அது. ஆனா 2வது ஸ்டேஜ்ல போகும்போது கொஞ்சம் கடினமா இருக்கும். அது மிக ஆழமான நிலை என்ற போதுன்னா கதியற்ற நிலை. அது கருப்பையில் உள்ள குழந்தையை அசைய கூட முடியாத நிலை. ஒரு குழந்தை வந்து வயிற்றுக்குள்ள இருக்குதுன்னா எவ்வளவு துக்கமான செயல் தெரியுமா? அது நாமெல்லாம் நினைக்கிறோம் நம்ம இந்த லோகத்துக்கு வந்துட்டு இது பண்றோம்னா, அந்த குழந்தை வந்து உள்ளுக்குள்ளார வந்து அது வந்து பகவான்கிட்ட அது ஒரு பெரிய ஒரு கிளாஸே நான் எடுத்துக்கிறேன் அந்த கிளாஸ் அது. ஆனா குழந்தைங்களுக்கு உள்ள வயிற்று உள்ள வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் கிட்ட டைரக்டா பேசும் அந்த தன்மை உண்டு. ஏன்னா அது சாப்பிட்டது அதுவே அது கழுவி கொடுக்கும், அந்த கழிவை திருப்பி சாப்பிடும், திருப்பி கழுவி கொடுக்கும். இதேதான் அந்த கருப்பைக்குள்ளே இருக்கும். ஆனா இருந்தாலும் இது வந்து உதாரணமா கொடுக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா அது கதியற்ற நிலை. எப்படி கருப்பை உள்ள குழந்தை அசையக்கூட முடியாத நிலையில இருக்கோ அந்த மாதிரி காமம் வந்து பற்று அதிகமாகி மோகம் அதிகமாகி காம ஒரு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த காமம் நம்மளை விட்டு அவ்வளவு சீக்கிரத்துல போகவே போகாது. அதையும் முறியடிக்கிற தன்மை இருக்கு. அது எப்படின்னா ஹரிபக்தி தான். ஆனா கொஞ்சம் கடினமான செயல், மிக ஆழமான நிலை அது. அந்த நிலையிலிருந்து நம்ம மீண்டு வரணும்னா ஹரிபக்தி தான் நமக்கு இல்லைங்களா? இந்த 3 விதமான காமத்திலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு தன்மை இருக்கு. அது எந்த நிலையில நாம இருக்குன்றத நாம தான் புரிஞ்சுக்கணும். அந்த நிலையிலிருந்து நம்ம எப்படி வெளியே வரணுன்றது நாம தான் வரணும். அது ரொம்ப அழகாக நம்மளுடைய ஆச்சாரிகள் ரொம்ப அழகா நம்ம விளக்கம் கொடுத்துக்கிறாங்க. அந்த நிலையிலிருந்து எப்படி வரணும். அப்போ இங்க இருந்து என்ன பேசிக் நம்ம தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா பற்றுல இருந்து நாம இருக்கணும். நெருப்பு புகையால் மறைக்கப்பட்ட நிலை மனிதன் சாதாரண மனுஷன். நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம மனைவிக்கு ஒரு சேலை வாங்கி கொடுக்கலாமே, அவ சந்தோஷமா இருப்பாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குமே, சந்தோஷமா இருப்பாங்கல்ல. இது சாதாரண நிலை தான் இது. ஆனா அது அங்கிருந்து ஆரம்பிக்குது. பற்று அங்கிருந்து ஆரம்பிக்குது. அந்த பற்று எப்படி மீண்டு வரணும்ன்றதுதான் வேதங்கள்ல ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க. அது வந்து நீங்க தான் அதை எப்படி நடந்துக்கணும்ன்றது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது நீங்க ஏதாவது ஒரு கிளாஸ்ல அட்வைஸ் கேளுங்க, கண்டிப்பா நாங்க கொடுக்குறோம். ஏன்னா எல்லா குழந்தைகளும் எல்லா கணவனும் எல்லா மனைவிகளும் பற்று இருக்கணும். சாதாரண மனிதனாக இருந்தா பற்று இருக்கணும். அது எப்படி இருக்கணும்னா அன்போடு இருக்கணும். அன்பை வந்து பற்று வந்து அந்த அன்பு வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இல்லாம பற்று கொடுக்கணும். குழந்தைங்ககிட்ட எதிர்பார்ப்பு இல்லாம மனைவிக்கு பற்று கொடுக்கணும். எதிர்பார்ப்பு இல்லாம கணவனுக்கு பற்று கொடுக்கணும் இல்லைங்களா? அது வந்து உயர்நிலை மனிதன். அது இந்த நிலையில சாதாரண இருக்கிறவங்க வந்து காமத்துல எதிர்பார்த்து கொடுப்பான். நம்ம மனைவி எதாவது கொடுத்தா நம்ம எதாவது செய்வாங்க, அது பிள்ளைகள் எதாவது கொடுத்தா நமக்கு எதிர்காலம் எதாவது நல்லா இருக்கும், இப்படி இருந்தா சரிங்களா? அது வந்து சாதாரண இயல்பு நிலை. அது ஆன்மீக வழியை தொடக்க முடியும். அது இல்லைங்களா? அது ரொம்ப ஜாக்கிரதையா பண்ணும். கண்ணாடியால் தூசியால் மறைக்கப்பட்ட நிலை பறவைகள் மற்றும் மிருக விதம் தான் இது. திரும்ப இந்த இடத்துல நிலையில நம்ம இறந்து போனோம்னா கண்டிப்பா நமக்கு எந்த உடல் கிடைக்கும்?
மிருக இனம் தான் கிடைக்கும் நமக்கு. அது நம்ம புரிஞ்சுக்கணும். ஆன்மீக அறிவே முடியாத இந்த நிலையில இருக்கோங்க. மூன்றாவது கருப்பை மூடப்பட்ட நிலையில மரங்களால் நம்ம உணர்ச்சியற்ற நிலையில தான் நாம் இருப்போம். இந்த மூன்றாவது நிலையில இறந்து போறவங்க கண்டிப்பாக பாத்தீங்கன்னா அடுத்த பிறவி பாத்தீங்கன்னா அவங்க மரங்க தான் பிறப்பாங்க, ஜடமா தான் இருப்பாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. நெருப்பால் மூடும் புகையினால் சரியாக கையளவதன் மூலம் நெருப்பை கொழுந்து விட்டு எரிய செய்யலாம். கிடைக்கக்கூடிய மனித வாழ்வில் அதாவது திறன்மிகு வழிகாட்டின் கீழ் பகவான் கிருஷ்ணன் உறவை விருத்தி செய்து கொள்வதன் மூலம் காமம் எனப்படும் எதிரியை வெல்ல முடியும் இல்லைங்களா? காமம் அதுக்கு முக்கியமா நம்ம இப்போ ஒரு எல்லாமே 5வது லெவல் 4வது லெவல் 3வது லெவல் நிறைய பேர் இருக்கீங்க இந்த கிளாஸ்ல. முதல் நிலையில இருக்கிறாங்க, 2வது நிலை 3வது நிலையில இருக்கிறாங்க. யாரா இருந்தாலும் சரி தீட்சை வாங்கறதுக்கு நீங்க எல்லாமே முயற்சி பண்ணணும். தீட்சைன்றது பாத்தீங்கன்னா நாம தீட்சை வாங்கிக்கிட்டு ஒரு குரு கிட்ட போய் நாம தீட்சை வாங்கிட்டோம்னா அடுத்த நிலை என்ன தெரியுங்களா? அந்த தீட்சை பெற்றவன் தான் பகவானுக்கு பக்தி கொடுத்தா பகவான் ஏத்துக்கிறார், இல்லைன்னா ஏத்துக்கவே மாட்டார். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க மத்தாச்சி. நிறைய பேர் தீட்சை வாங்கலான்னு சரி வாங்க முயற்சி பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஷெல்டர்னு வாங்க, இது மாதிரி 2 நிலை இருக்கு. அந்த நிலையெல்லாம் தாண்டி நீங்க அதுக்கப்புறமா தீட்சை வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்க பகவானுக்கு வீட்டுல இருந்துட்டு பக்தி கொடுத்தீங்கன்னா ஒரு 1000 கோயில சேவை பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. அது தீட்சை வாங்கிக்கிட்டு நீங்க வீட்லயே பகவானுக்கு பக்தி கொடுத்து பாருங்க, அதை பகவானை ஏத்துக்கிறார். சாதாரண மனிதனுக்கு கொடுத்தா ஏத்துக்க மாட்டார். அவன் ஒரு கனிஷ்டக அதிகாரி பக்தன், அவன் ஏத்துப்பாரு. ஏன்னா அவன் கர்மத்துக்கு தகுந்த மாதிரி ஏத்துப்பாரு, அவ்வளவுதான். அதே ஒரு தீட்சை வாங்கிட்டு ஒரு குருவோட கட்டளையிலோ நீங்க செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுங்களேன், அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பகவான் இதுதான் வேதம் எல்லாமே சொல்லப்படுது. சில பிரபுபாதா அவருடைய வாழ்நாள்ல 4500 பேருக்கு தீட்சை கொடுத்தார். அதே மாதிரி நம்மளுடைய கோவிலோட ஆச்சாரி, நம்மளுடைய கோயில இருக்கிற நாமினேஷன் தாஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேருக்கு தீட்சை கொடுக்குறாரு. இவங்களாம் சிக்ஷா குரு தீட்சா குருன்னு இருக்காங்க, 2 குரு இருக்காங்க. நம்ம குரு மகாராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயபத்தக மகாராஜா இருக்கிறார். ஸோ அவர் தான் நம்மளுடைய ஹெட், அவர் தான் நம்ம இஸ்லானுடைய நிறுவனர். ஸோ அவர் இப்போ அந்த ஸ்டேஜ்ல சில பிரபுபாதாவோட ஸ்டேஜ்ல அடுத்த குரு மகாராஜா இருக்கிறார். ஸோ அவங்களுடைய அனுகிரகத்தோட நாம பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 39 பருவம். இவ்வாறாக அறிவுடைய ஜீவன் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாதனும் நெருப்பு போன்று எரிவதும் காமத்தின் உருவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகின்றான். சரிங்களா? இந்த காமம் பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த பற்று மோகம் காமம் இந்த 3மே என்ன ஆகும், நம்மளை சுத்தி ஒரு ஜோலை உருவாக்கிடும். அந்த ஜோலை நம்மளால அறிய முடியாது. நம்ம எங்க இருக்கிறோம், நெருப்புல இருக்கின்றோம் நமக்கு தெரியாது. நம்ம பாட்டு என்ன பண்ணோம், அந்த மோகத்தினாலேயே நாம அப்படியே இருப்போம். நம்ம ஒரு புடவை கதை சொன்னோம் பார்த்தீங்களா, மாமி ஒரு புடவை வாங்கி தானே, அந்த கடையில போய் நிற்போம். நம்ம தப்பான வழியில வந்திருக்கிறோமேன்னு உணராம அந்த புடவை எப்படியாவது வாங்கி ஆகணும். அந்த சேலை இந்த கடையிலுக்கு இல்லையா, அந்த கடையிலுக்கு தான், அந்த கடையில போய் வாங்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டே இருப்போம். அப்ப நம்மளை சுத்தி என்ன நடக்குது, காமத்துல நம்ம மாட்டின்னு இருக்கோம் தெரியாம அந்த மோகத்திலேயே போயிட்டு இருப்போம். அப்ப நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, வீழ்ச்சி தான் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ மிகப்பெரிய எதிரியின் கட்டுப்பாட்டுக்குள் முருகடித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் இன்பம் அனுபவிப்பதற்காக நினைத்து கொண்டிருக்கிறோம். அந்த வாழ்க்கையில் முரண்பாட்டை உணர்வோமாக. சரியான காத்தடிக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மழை பிச்சு எடுக்குது. அந்த மாதிரி காமத்துல நாம விடுபட்டு இருக்கணும். நாம எல்லாருமே ஏதோ ஒரு பற்றுனால நாம உள்ள மோகத்துல நாம மாட்டி கிடக்கிறோம். அதாவது காமம் இருக்கலாம், எப்படி இருக்கலாம்னா பற்றற்ற தன்மையா இருக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதில் மேலேயும் ஆசைப்படாம எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிறது தான் அதுவும் பற்றுதான். ஆனா எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப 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 உத்தம நிலை. அது அந்த நிலையில் நாம எந்த செயல்பாடுமே யார்கிட்டயுமே நம்ம பற்றற்ற தன்மையை நம்ம செயல்படணும். அளவுக்கு அதிகமாக பற்று இருக்கும் போது நமக்கு என்னைக்குமே ஆபத்து. அது ரொம்ப இதாகணும். நெருப்பு அணைக்க சிறந்த வழி நெய் ஊற்றுவதை தொடர்ந்து கட்டுப்பாடினால் இன்பம் துன்பத்தை நாம நிறுத்த வேண்டும். நாம நெய் எதுக்கு ஊத்துறோம், நம்மளுடைய அறியாமையினால நாம என்ன பண்றோம், திரும்ப திரும்ப அதே செயலை செஞ்சுட்டேனால என்ன ஒரு திருப்பி நெய் அந்த விளக்கு அந்த நெருப்பு என்ன ஆகும், நல்லா கொழுந்து விட்டு தான் எரிய ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம கட்டுப்பாடு இல்லாம இன்பம் துன்பத்தை நம்ம பாதிப்படைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது நம்மளை சுத்தி காமம் இருந்துகிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? இது அனைத்தும் போகட்டும். பகவானுக்கு ஹரிபக்தியோடு இருந்து நாம செயல்படுவோம். 40வது ஸ்லோகம் பாருங்க. புலன்கள் மனம் புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்களாகும். இவற்றை மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மயக்குகிறது. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த புலன்கள் கண்ணால பாக்குறது, வாயால பேசுறது, காதை கேட்கறது எல்லாம் சொல்றீங்களா, இந்த புலன்கள். அதுக்கு கண்ணுக்கு தெரியாத உள்ளகத்தின சூட்சம உடல் மனம் புத்தி பொய் அகங்காரம், இதுக்குள்ளதான் காமம் வரும். அந்த காமத்தை உட்காந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இந்த புலன் அது அழிஞ்சிடும். புலன் அழிஞ்சிடும், ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிடும். ஆனா இந்த மனம் புத்தி அகங்காரம் இருக்கு பத்தியா, அது அழியாது. அது சூட்சம உடல், கண்ணுக்கு தெரியாத உடல். அதுக்குள்ள உட்காந்துச்சுன்னா
நீங்க அடுத்த உடலை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம அடுத்த உடல் தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ அந்த மனம், புத்தி, அகங்காரத்துல அது சூட்சம கண்ணுக்கு தெரியாத உடல் அந்த உடல்ல போய் உட்காந்துக்குச்சுன்னா நீங்க அடுத்த உடல் தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்க என்னெல்லாம் இந்த பிறவில செஞ்சீங்களோ, என்ன பாவம் புண்ணியம் பண்ணீங்களோ, அடுத்த உடலுக்கும் கிடைச்ச உடனே அதே தான் ரிப்பீட் ஆயிட்டு, அதே தான் பிரச்சனையில வரும். அப்ப நம்ம யதார்த்தமா லைஃப்ல நாம ஏதோ தப்பு பண்ணிருக்கிறோம், ஏதோ நல்லது பண்ணிருக்கிறோம், அதனால இந்த வாழ்நாள் நம்ம இவ்வளவு பிரச்சனைகள் வருது, இவ்வளவு நல்லது நடக்குதுன்னா அது நீங்க அந்த ஆத்ம தத்துவத்தை உணர்ந்து அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க பக்தி கொடுக்கணும் இல்லைங்களா? ரொம்ப அழகான இடம் இது. 17 அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு. அது நறுமணம் தாங்கி போற ஆத்மா, ஒரு காற்றுல உள்ள நறுமணம் போச்சுன்னா எப்படி போவோம், இந்த இருந்து அந்த ஏரியா இருந்து அடுத்த ஏரியா போவோம், அடுத்த ஏரியா அடுத்த ஏரியா. அது மாதிரி இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற ஆத்மா சூட்சம உடலோட தாழ்ந்து அடுத்த உடல் தேடி போகுது. அந்த மனம், புத்தி, அகங்காரம் இருக்கும். ஆனா இந்த உடல் அழிஞ்சிரும், செல்வன்ற உடல் அழிஞ்சிரும். ஆனா உள்ள இருக்கிற கண்ணுக்கு தெரியாத அந்த ஆத்மா இது இருக்கு இல்லையா, சூட்சம உடல் இருக்கு, அது அழியாது. ஏன்னா நம்ம அழிக்கல, அது அழிக்க முடியும், நம்ம அழிக்கல. அது என்ன பண்ணும், அடுத்த உடல் தேடி போகும். அப்ப அந்த மனம், புத்தி, காமம் வந்து அங்க அமரக்கூடிய இடம். அடுத்த உடல்ல கூட நாம என்ன பண்ணுவோம், அந்த காமத்தோட தான் நம்ம இருப்போம் இல்லைங்களா? அதுல இருந்து மீண்டு வரணும்னா நாம ஹரிபக்தி தான் நமக்கு முக்கியமா தேவை. அப்ப காமம் என்றால் என்ன? காமம் அறியாமையின் உண்மையான அடையாளம், அசுர குணத்தின் அறியாமையில உள்ளது. அறியாமைன்றது அசுர குணம். உண்மையான அடையாளம் என்ன? நாம் எல்லாருமே பற்றோட இருக்கும் போது அதிகமான ஒரு பொருள் மேலேயோ ஒரு உயிர் மேலேயோ அதிகமாக நாம பாசம், ஆசை, அன்பு வைக்கிறோம்னா அது காமத்துல போய் முடியும். அதனால யாரு மேலேயும் அதிகமான அன்பு வைக்காதீங்க. ஏன்னா அது வச்சாங்க நாம அறியாமல் இருக்கிறோம், சிக்கல்ல போய் மாட்டிப்போம். எல்லாருமே நம்ம கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், பக்கத்தூர் சாரனா இருக்கலாம், நாடா இருக்கலாம், ஊரா இருக்கலாம், எது மேலேயும் அதிகமான பாசம் இருக்கக்கூடாது, பற்றது கூடாது, ஜாக்கிரதையா நம்ம இருக்கணும் இல்லைங்களா? அப்போ காமம் அமரக்கூடிய இடங்கள் மனது, புலன்கள், புத்தி. இந்த 3 இடத்துலையும் அமரக்கூடிய இடம். மனதால ஒருத்தர் சொல்லுவான், நான் மனதால இது செய்யறேன் அப்படி சொல்லுவான். மனது வந்து ஒரு குரங்கு மாதிரி அது இல்லைங்களா? இன்னைக்கு செய்யறதே நாளைக்கு அடுத்த செகண்ட் நமக்கு துன்பத்தை கொடுக்கும். அது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். புலன்கள் அப்படிதான், கண்ணால பாக்குறது சுகமா இருக்குன்னு பார்ப்போம், அடுத்த நேரம் என்ன ஆகும், கண்ணை மூடி காமிச்சிருந்தா திருப்பி அது போயிடும், திருப்பி ஒரு பிளாங்கா தான் நிற்கும், கருப்பா தான் இருக்கும் இல்லைங்களா? அதனால எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த காமத்தை வந்து நாம இந்த 3 நிலையில இருந்து நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். 41வது சொல்ல பாருங்க. எனவே பரதகுலத்தினரே தலை சிறந்த அர்ஜுனா, புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தில் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலே அடக்கி ஞானத்தையும் தன் உணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுங்கள். ரொம்ப அழகான இடத்துல சொல்றார். இந்த அந்த புலன்கள் நம்ம கண்ணால பார்த்து சொல்றோம் இல்லையா, அந்த புலன்களை எப்படி கண்ட்ரோல் படுத்த முடியும்? அழகா சாதனா பக்தி, பகவானுக்கு கொடுக்குற சாதனா பக்தியை நம்ம பண்ணாவே போதும். காலையில அதிகாலை எழுந்துங்க, குறைஞ்சபட்சம் 4 மணிக்கே எழுந்துகிட்டு அந்த பிரம்ம முகத்துல உட்காந்துக்கிட்டு ஹரிபக்தி சொல்லி பாருங்க, அவ்வளவு அற்புதமா இருக்குங்க, அவ்வளவு அற்புதம். இந்த வாதம், கவ்வம், பித்தம் எல்லாமே போடும் நமக்கு. நான் ஒரு கிளாஸ் எடுத்தோம்னா, நமக்கு இந்த கிளாஸ் ஆரம்பிக்க முன்னாடி ஒரு கிளாஸ் எடுத்தோம். அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம், உங்களை ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல முடியலன்னா பரவாயில்ல, நீங்க எந்த தேவர்களை வழிபாடு பண்ணாலும் பரவாயில்ல, சிவனை வழிபாடு பண்ணாலும் சரி, பிரம்மா வழிபாடு பண்ணாலும் சரி, காளிய வழிபாடு பண்ணாலும் சரி, முருகப்பெருமான வழிபாடு பண்ணாலும் சரி, யாரை வழிபாடினாலும் சரி, அந்த பிரம்ம முகத்துல எழுந்து அந்த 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 நாமத்தை சொல்லுங்க, அந்த நாமத்தை சொல்லுங்க, சொன்னாவே போதும், எல்லா காமமும் நம்ம கிட்ட இருந்து போயிடும் இல்லைங்களா? அதனால ரொம்ப அதோட ஹரிபக்தியோட நாம பகவான் நாமத்தை சொல்லிட்டு இருந்தோம்னா ரொம்ப நல்லது. அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா போதும். அப்ப எதிரியை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னா, அதாவது கட்டுப்படுத்தப்பட்ட புலன்களை எதிரியை அழித்து விடும் 4 விதமான கட்டுப்பாடு விதிகள் இருக்கு. இதை நீங்க ஃபாலோ பண்றது கொஞ்சம் கடினமா இருக்கும். ஆனா இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களது காமத்திலிருந்து சீக்கிரமா விடுதலை கிடைக்கும். 4 விதமான காமம் என்னது? மாமிசம் உண்ணக்கூடாது. 2வது வந்து பாத்தீங்கன்னா அந்த தவறான இந்த தேநீர்லாம், அந்த இதெல்லாம் குடிக்க கூடாது. இந்த சாராயம், இந்த பிராண்டி இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் குடிக்க கூடாது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா தவறான பால் உணர்வு, அதே மாதிரி கேம்பிளிங், சீட்டாடுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், இந்த 4 விதமே வந்து நம்மளை வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து சாய்ச்சிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா மாமிசம் உண்றது வந்து நம்மளுடைய நம்ம பற்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பற்கள் வந்து மாமிசம் சாப்பிட்றதுக்கு இல்லை, காய்கறி சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் இந்த பல்கு நமக்கு எல்லாம் சிங்கப்பல்லு, நாய் பல்லு, பூனை பல்லு நம்ம கொடுக்கல. நமக்கு அழகான பல்லு வரிசையா கொடுத்துருக்காரு கடவுள் பகவான். எது கொடுத்துருக்காரு? மாமிசம் சாப்பிட்றது கிடையாது, இது காய்கறிகளை சாப்பிட்றது, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது மட்டும்தான். நாய்களுக்கும் பூனைகளுக்கும் பன்னிகளுக்கு தான் பல்லு வந்து இப்படி இருக்கும், கூர்ப்பையா அப்படி இருக்கும். ஸோ அதுக்குதான் வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து
கறிகளை பிடிச்சி பிடிங்கி தின்னோம். நமக்கு வந்து அப்படி கிடையாது. அதனால நாம வந்து மாமிசம் சாப்பிட்ற ஆள் கிடையாது. நம்ம மாமிசம் சாப்பிடாம காய்கறிகளே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அது உடலுக்கு நல்லது. அந்த காமம் வராது, பற்று வராது, மோகம் வராது, எதுவுமே வராது. பக்தி வரும், பக்தி வரும். அது இது இது இப்ப உடனே நிறுத்த முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்துங்க. இப்ப நீங்க டெய்லி சாப்பிட்டு வந்தவங்க 2 நாளைக்கு ஒரு வாட்டி சாப்பிடுங்க. இன்னொரு 10 நாள் ஆன ஒரு மாசம், 2 மாசம், 6 மாசம் பிறகு வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. அப்புறம் 15 நாளைக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. அப்புறம் மாசத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. இப்படி படிப்படியா நிறுத்துங்க. ஏன்னா நீங்க உடனே நிறுத்தீங்கன்னா உடலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது, உடலும் உங்களுக்கு எதிரியாயிடும் உங்களுக்கு. அதனால ஏன்னா அந்த உடலை சார்ந்துதான் அந்த நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னா அந்த உடல் அதுக்கேற்ற மாதிரி சப்போர்ட்டா இருக்கும். அப்போ வந்து நீ உடனே நிறுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நிறுத்தினீங்கன்னா உடல் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உங்க வாழ்க்கையில எந்த ப்ராப்ளமே வராது. அதனால எதுவுமே எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஸ்டெப்பா பண்ணீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். அதனால புலன்களை இந்த 4 விதமான இந்த சம்பிரதாயத்தை இந்த 4 விதமான ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப நல்லதுங்க. அதை எதிரியை வெல்லுவோம், எதிரியை கொல்லுவோம். ஞானம் நான் ஆத்மா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இந்த கீதை எது படிக்கிறோம்? நான் உடல் அல்ல, இந்த உடல் என்னுடையதல்ல, உள்ள இருக்கிற உயிர் தான் நான் அப்படின்னு நினைக்கிறவன் இந்த உடலை சார்ந்து இருக்க மாட்டான், இல்லைங்களா? அதாவது ஆத்மாவை சார்ந்து இருப்பான். ஆத்மா எது? பகவானுடைய அம்சம். அது இந்த உடலும் பகவானுடைய அம்சம் தான். இது அழியக்கூடிய உடல் பகவான் சொல்றாரு வேதங்கள் மூலியமா. இது வந்து ஆத்மான்றது பகவானுடைய நித்திய சேவகன் தன்மை. அது அப்போ பகவானுக்கு இந்த விஞ்ஞானம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். நான் கிருஷ்ணருடைய சேவகன் அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா ஆத்மா தான் நினைக்கும், ஆத்மா தான் செய்யும். பகவான் நாம சொல்லி இந்த உடல் தான் என்ன பண்ணும்? கண்டதை சாப்பிடுவோம், கண்டதை பேசுவோம், கண்டதை திட்டோம், கண்டதை கொலை பண்ணுவோம், கண்டதை பணம் சம்பாதிக்கணும். ஆனா உள்ள இருக்கிறாருன்னா கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு அது சொல்லி கிடக்கும். அது பாவம், அந்த உயிர் பாவம். ஆனா உடல் அயோக்கியமான உடல், இது அபாயகரமான உடல். இது இந்த உடலை நம்ம பக்குவப்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா தான், பகவானுடைய ஹரிபக்தி தான் நமக்கு முக்கியம். அந்த ஹரிபக்தியோட என்ன உடல் மேன்மையடையும். பகவான் கிருஷ்ணனை அன்பு சொந்தம் ஏற்படுத்திக் கொள்வோம். பகவானோட உறவு வச்சு பகவானுக்கு பக்தி கொடுங்க. டைரக்டா பக்தி கொடுக்காதீங்க, பகவான்கிட்ட உறவு வச்சுங்க. டே கிருஷ்ணா வாடான்னா வந்துருவாரு, வந்து உட்காந்து பாருங்க, நம்ம கிட்ட இருந்து உட்காந்து பாரு, வந்து வாடா கிருஷ்ணனா வந்துருவாரு. நான் வரண்டா செல்லணும்னு நீங்க அப்பனா நீங்க கிருஷ்ணரை வந்து குழந்தைய எடுத்துங்களேன், மடியில் உட்காந்துப்பாரு, மடியில் உட்காந்துப்பாரு. வாடா கிருஷ்ணா வந்துருவாரு, வாடா நண்பானா வருவாரு. ஏன்னா அவர் நம்மளுடைய பிதா, நம்மளை வந்து உருவாக்கப்பட்டவர். நம்ம அங்கிருந்து வந்தோம், அவர்கிட்ட தான் வந்தோம். அவரு தான் நம்ம கிட்ட ரொம்ப பாசமா நடந்துக்கிறார். நாம அவர்கிட்ட பாசமா நடந்துக்கிறோமா? கிடையவே கிடையாது. நம்ம பாசத்தாலையும் பந்தத்தாலையும் பற்றாலையும் காமத்தாலையும் கோபத்தாலையும் நம்ம எல்லாமே பந்தப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். ஹரிபக்தியோட பகவானுக்கு உறவு கொள்ளுங்க. நண்பனாகவோ அதாவது பாத்தீங்கன்னா அவருக்கு மனைவியாகவோ கணவனாகவோ பிள்ளையாகவோ ஏதாவது உறவு வைங்க. 5 விதமான உறவு வச்சு பகவானுக்கு பக்தி கொடுங்க. தெய்வம் சொல்லிட்டு தள்ளி வைக்காதீங்க, தெய்வன்றத பகவானை தள்ளி வைக்காதீங்க, பகவான் உங்களுக்குள்ளே வச்சுங்க. என்னுடைய பக்தன், என்னுடைய பகவான் வச்சுங்க, உங்க கூடவே இருப்பாரு, அவர் கடவுள்பா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணாதீங்க. அப்போ உறவு முறை தான் நமக்கு நம்ம அன்பா நம்ம கொடுக்கும். அந்த உறவு முறையை ஃபாலோ பண்ணுங்க. உண்மையான விடுதலை புலன்களை கட்டுப்பாட்டில் அடையப்படும். அப்படின்ற புலன்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். அந்த புலனை பகவானுக்கு நாம மையப்படுத்தி செய்யணும். கண்ணால பாக்குறது, காதால கேட்குது, வாயால பேசுறது எல்லாமே பகவானை மையப்படுத்தி செயல்படுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 14வது அத்தியாயம் 13வது அத்தியாயத்துல இதை பத்தி விரிவா படிப்போம். இது வந்து உடல் தளம், புலன் தளம், மனதளம், அறிவு சார்ந்தளம், ஆன்மீக தளம். இந்த உடல் தளம்ன்றது உடலை வச்சு நம்ம சொல்ற இந்த புலன்கள். அதே மாதிரி மனதளம், அது அந்த சூட்சம உடல், அறிவு சார்ந்த உடல். இதுவும் வந்து புத்தி, இதுவும் வந்து சூட்சம உடல், இல்லைங்களா? இது கடைசியா வந்து ஆன்மீக தளம் சொல்றது. அன்னமய கோசா, பிராணமய கோசா, அதாவது ஆனந்தமய கோசா. இந்த 5 விதமான கோசா இருக்கு. அதையும் நம்ம 13வது அத்தியாயத்துல விரிவா படிப்போம். இந்த ஆன்மீக தளத்துக்கு போகணும்னா உடலை கண்ட்ரோல் பண்ணும், புலனை கண்ட்ரோல் பண்ணும், மனதை கண்ட்ரோல் பண்ணும், புத்தியை கண்ட்ரோல் பண்ணும். அப்பதான் ஆன்மீக தலையில நாம கரெக்டா நாம செயல்பட முடியும், இல்லைங்களா? 42வது ஸ்லோகம். செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை, மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனதை விட உயர்ந்தது, மேலும் அவனே ஆத்மாவையும் புத்தியை விட உயர்ந்தவன், இல்லைங்களா? ஆத்மா தான் ரொம்ப வந்து உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும். அதுதான் உயர்ந்த இடம். அதாவது என்ன சொல்றது, இந்த ஜட புலன்களை விட உயர்ந்தது இந்த மனம், உள்ள இருக்கிற மனம், சூட்சம உடல். அதே மாதிரி புத்தி, அதாவது ஞானம், அந்த புத்தி சார்ந்த செயல். அதை விட மனதை விட புத்தி உயர்ந்தது. புத்தியோட எது உயர்ந்தது? ஆத்மா, இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன மாதிரி இருக்கணும் பாருங்க. அந்த ஆத்ம ரூபத்துல நாம செய்யணும். நம்ம எல்லாமே ஜடமா இருக்கிறோம். அந்த ஜடத்துல இருந்து நம்ம மீண்டு வரணும்னா புலன் அடக்கம் வேணும், மனதை அடக்கம் வேணும், புத்தி அடக்க வேணும். ஆத்மா அழகான இடத்துல செயல்பட ஆரம்பிச்சிடும், இல்லைங்களா? அப்போ பரமபூரண
பரணபூர்ண பகவானிடம் பூர்ணமாக சரணடைந்து புத்தியுடன் மனதை காய்த்து கிருஷ்ணர் உணர்வில் ஈடுபடுத்தி மனம் தானாகவே வலுவடைவது மட்டுமின்றி பாம்புகளைப் போல வலுவடைவாக புலன்களை பல் பிடிங்க பாம்புகளைப் போல பாதிப்பு இல்லாதவனாகி விடுகிறான். ஒரு நிமிஷம் இருங்க. சரி. ஹரே கிருஷ்ணா. எதுல விட்டேன்? மனம் தானாகவே வலுவடைது மட்டுமின்றி பாம்புகளை போல வலுவடையும் புலன்கள், அதாவது பல்லு பிடிங்க பாம்புகளை போல பாதிப்பு இல்லாதவனாகி விடப்பட வேண்டும். ஒரு பாம்பு இருக்குன்னா நம்ம எல்லாமே பாம்பு மாதிரிதான். நம்ம பல்ல பிடுங்கிறது எது? நம்முடைய புலன்கள், நம்மளுடைய ஆசை, நம்மளுடைய காமம். இதை நம்ம பிடிங்கிட்டா போதும், நம்ம சாதாரணமா இருப்போம் இல்லைங்களா? அது ஹரிபக்தி தான் நம்ம முக்கியம். பகவானுக்கு சேவை மனப்பான்மையோட நம்ம செயல்படும். இது கடைசி பதம். இவ்வாறாக ஜட புலன்கள், மனம், புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனாக தன்னை உணர்ந்து பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா தெளிவான ஆன்மீக புத்தியினால் அதாவது கிருஷ்ணர் உணர்வில் மனதை உறுதிப்படுத்தி காமம் எனப்படும் திருப்திப்படுத்த முடியாத எதிரியை ஆன்மீக பலத்தினால் வெற்றி கொள்ள முடியும். அந்த காமம் அவ்வளவு சீக்கிரமா நம்மளை விட்டு போகாது. அந்த பற்று நம்மளை விட்டு அவ்வளவு சீக்கிரமா போகாது. அதுக்கு நாம என்ன பண்ணணும்? ஹரிபக்தி தான். ஹரிபக்தியோட நாம செயல்பட்டோம்னா கண்டிப்பா நம்ம அந்த நிலையில இருந்து நம்ம கண்டிப்பா விடுதலை கிடைக்கின்றது. பக்தி தான் நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ வெற்றி கொள்ள எளிய வழி என்ன? ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், ஆன்மீக ஞான சொரூப நிலையை உணர்தல், ஆன்மீகமான புத்திய உதவியோடு. எப்படி இந்த ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, இந்த நமக்கு வழிகாட்டியா இருக்கிற குருமார்கள், இவங்களுடைய செயல்பாடு மூலியமாக நாம யாரு? ஆத்மாவுடைய சொரூப நிலை, பகவானுடைய நம்ம அம்சம். அந்த நிலை, அந்த ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்யணும். அப்ப காமத்திலிருந்து ஈஸியா நாம் வெற்றி கொள்ள முடியும். இந்த எளிய வழி எது? ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை. இந்த ரெண்டும் படிச்சு நம்ம உணர்ந்து செயல்பட்டா போதும். பகவத்கீதை நடைமுறைப்படுத்தும் நம்ம அதை. இப்ப நான் டெய்லி கிளாஸ் பாக்குறேங்க, டெய்லி நான் உபநேஷம் கேட்கறேங்க, நான் டெய்லி ஸ்ரீமத் பாகவதம் கேட்டுட்டு இருக்கேன், என் லைஃப் ஃபுல்லா கேட்டுருந்தேன். அது பிரச்சனையே கேட்கறதுக்கு இதெல்லாம் ஓகே. செயல்படுத்துறோமா? எண்ணம் தான் நாம கேட்கிறோம் கொள்றோமே, சரி. நாம செயல்படுத்துறோமா? அது ரெண்டுமே, எண்ணமும் செயலும் ஒன்னா இருக்கணும். பெரியவங்க அழகா சொல்லுவாங்க. அந்த ரெண்டுமே ஒன்னா இருந்தாதான் நாம பூர்ண அடைய முடியும். எண்ணம் மட்டும் இருந்தா போதுமா? செயல்படுத்தணும் என்ன ஆகும்? வீழ்ச்சிதான் அடையும். அதனால இந்த சனாத தர்மத்தை எப்படி நாம ஃபாலோ பண்ணணும், வேதங்கள் எப்படி பண்ணணும், இந்த கீதை ரொம்ப அழகா நமக்கு உபதேசம் கொடுக்குது. அதை நடைமுறைப்படுத்தணும். இதுதான் நம்முடைய வாழ்வியல், இதுதான் சனாதனம் இல்லைங்களா? இதை நம்ம நடைமுறைப்படுத்தணும். தன்னை கிருஷ்ணனுடைய நித்திய சேவனாக உணர்ந்து நாம செயல்படணும். பகவான் கிருஷ்ணன் சார்ந்து செயல்படணும். மிகப்பெரிய காமத்தை வெற்றி கொள்வோமாக இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட நம்ம இந்த கிளாஸ் இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். நாளைக்கு நாம அடுத்த நிலை போகலாம். துறவு 1ல இருந்து 9, அதாவது 3, 1, 2 ரெண்டு விதமான கேள்வி கேட்கிறார் அர்ஜுனன். கேட்டது 9ஆம் ஸ்லோகம் வரைக்கும் பகவான் உண்மையான துறவு என்ன, கற்பனை என்ன, உண்மை பொய் என்ன, பற்றின்மை வளர்த்துக் கொள்ளும் உண்மையான வழி என்ன அப்படின்னு ரொம்ப அழகா சொல்ற. உடைமை உணர்வு விடுபட்டு இருந்தால், இது என்னுடைய உடல், என்னுடைய குடும்பம், என்னுடைய நாடு, என்னுடைய பிள்ளை என்ற அந்த உறவுல இருந்து விடுபடணும். அந்த உணர்வுல இருந்து விடுபடணும். அதாவது உடைமை உணர்வுலேருந்து விடுபட்டு இருந்தால், அனுபவிக்கும் இயற்கையிலிருந்து விடுபட்டு இருந்தால், காத்து வேணும் நமக்கு. அந்த காற்றுவே கட்டுப்பிடிச்சுட்டு இருக்க முடியுமா? இல்லைங்களா? அதனால இயற்கை, அந்த இயற்கையிலிருந்து விடுபட்ட தன்மையா இருக்கணும். செயல்களை நிறுத்துவதல்ல, ஆனா நம்முடைய செயல் இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம குடும்பம் இருக்கு, வாசல் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா எப்படி இருக்கணும்? பற்றற்ற தன்மையா, காமம் இல்லாம நம்ம குடும்பத்தை கொண்டு போகணும். பற்றின்மை வளர்த்துக் கொள்ளும் உண்மையான வழி என்ன? பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதுதான் இல்லைங்களா? யோகத்தின் நிலைகள் 10ல இருந்து 16 வரைக்கும் ரொம்ப அழகா பகவான் நம்ம கொடுத்தார். வாழ்வதற்கான 2 தேர்வுகள், பாவம், பாவம் இன்மை. 2 விதமான சிலைக்கு, ஒன்னும் பாவம்னு ஒன்னும் பாவம் இல்லாம செயல்படுவோம். எது பாவம் எது பாவம் இல்லை என்ற நாம பௌதிகத்துல இருந்தா நமக்கு தெரியாது. பணம் சம்பாதிக்கின்றது பாவம் தான், அதிகமான சம்பாதிக்கிறது அதை விட பெரிய பாவம் தான் இல்லைங்களா? அப்ப அதுல இருந்து எப்படி போடணும்? வேதத்துல ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க, உபநேசங்கள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணோம். பௌதீக மக்களை கர்மிகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லாம் கர்மிகள் தான். அப்ப கர்மகாண்டத்துல, கர்ம யோகத்துல, சகாம கர்ம யோகத்துல, நிஷ்காம கர்ம யோகத்துல எப்படி பக்திடுன்றது ரொம்ப அழகா நமக்கு 14ல இருந்து ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தார் பகவான். அதாவது ஈடு இணையற்ற வாழ்க்கை முறை 17ல இருந்து 35 அருமையான அத்தியாயம். அந்த பதம் நம்ம படிச்சோம் இல்லைங்களா? உதாரணம் அமைப்பதற்காக நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை உதாரணமா கொடுக்கணும் பாருங்க. வாழ்ந்து காட்டணும். எப்படி வாழ்ந்து காட்டணும்? தனி மனித ஒழுக்கத்தோடு வாழ்ந்து காட்டணும் இல்லைங்களா? அப்பதான் உபயோகத்துக்கான முன் தகுந்த சுய ஒழுக்கம். யாருக்கா ஒரு உபதேசம் பண்ண, நம்ம பிள்ளைக்கே நம்ம உபதேசம் பண்ண நாம ஒழுக்கமா இருக்கணும். நாம ஒழுக்கம் வந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். நாமளே குடிக்காரனாவோ, சீட்டாடுறனாவோ, மாமிசம் தின்றவனாவோ, கண்டாமடா இருந்தா நாம எப்படி குழந்தைங்களை புத்திமை சொல்ல முடியும் இல்லைங்களா? அதை தவிர்த்தப்பட வேண்டும். அதை ரொம்ப அது ரொம்ப ஜாக்கிரதையா நாம செயல்படணும். அதே மாதிரி இப்ப 4வது லைன்ல பாருங்க,
ஆன்மீக, அதாவது ஆன்மீக வாழ்வில் மாபெரும் சவால் என்ன அப்படின்றத நம்ம காமம் தான் முற்படும். நெருப்பு சுற்றுள்ள புகை, கண்ணாடியில் படிந்துள்ள அழுக்கு, கருவில் உள்ள குழந்தை, அந்த அந்த 3 சப்ஜெக்ட் மூலியமா காமத்தின் பல வகைகளை பார்த்தோம். அன்பும் காமத்துக்கு பார்த்து ரொம்ப அழகா படிச்சோம். அன்புன்றது நம்மளை பந்தப்படுத்தாது, நம்மளை வந்து அடுத்த நிலையை நம்ம கொண்டு போவோம். காமன்றது அடுத்த நிலையை கொண்டு போவது, துன்பகரமான நிலையை கொண்டு போவோம். எவ்வாறு சினத்தை நண்பனாக்குவது, எப்படி இந்த சினத்தை நண்பனாக்குவதுன்னு அழகா படிச்சோம். இந்த எதிரி எவ்வாறு கண்டுபிடித்து வீழ்த்துவது அதுவும் படிச்சோம். ஆன்மீக மூலியமாக ஹரிபக்தியோட இருந்தா விழிக்க முடியும். புலன்கள் கட்டுப்பாடு, மனம், ஜபம், புத்தி, ஆன்மீக அறிவு, இது அழகா ரொம்ப அழகா படிச்சோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதராய கிருபா சிந்து சபகனான பாவனி வைஷ்ணவி நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌரவ ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரி. ஓம் சக்தி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட். திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் பிரபுஜி,